ரெஸ்பெக்டட் பிரின்சிபல், வைஸ் பிரின்சிபல் கம் ரிசோர்ஸ் பர்சன், டியர் கொலீக்ஸ், குட் ஈவினிங் டு ஆல். இட்ஸ் மை பிளஷர் டு வெல்கம் ஈச் ஒன் ஆஃப் யூ லேர்ன் ப்ரொஃபஸர்ஸ் கேதர் ஹியர் டு டீப்பன் அவர் அண்டர்ஸ்டாண்டிங் ஆன் புக் பப்ளிகேஷன் அண்ட் எத்திக்ஸ் த்ரூ திஸ் செஷன். வெல்கம் யூ ஆல் ஃபார் திஸ் இன்சைட்ஃபுல் செஷன். தேங்க் யூ சார். நவ் த டைம் டு ஃபெலிசிட்டேட் ஃபார் திஸ் ஐ இன்வைட் அவர் பிரின்சிபல் இன்சார்ஜ். Good evening to all. Respected Vice Principal, today's Chief Guest and Associate Professor and Scientist. We can add a lot before our Chief Guest today, Dr. Kanaka Sabhapathi sir, and dear Coordinator of Research and Development Cell, dear faculty. Once again, I wish all of you. This program is really an effective program. Actually, we planned long days back. Actually, we searched for different personalities to organize this kind of program. So as we have an efficient person in this institution, we have to wander different places. And many times, sir also told a lot information regarding how to publish a book. This program we planned for all faculty. But first we planned from the interested faculty, so that only we sent details regarding that those who are interested in publishing book, please come forward, like that only we sent a circular. Really a good strength we have now. Even this is more than enough for us, because so much faculty are interested in publishing your book. We need not wander different places. When we have everything in our institution, when we have a different personality in our institution, why should we go in different places? That is a question. So when we discuss with the research development cell, they also suggested this kind of situation, this kind of atmosphere for that. So that only we asked the chief guest, he even for a single person, he is ready to take give instruction for that. That is the specialty of our chief guest. Strength is not a matter for me. Over trippun sollum bodhu sir solradha dhaan enakku ethana strength ingiradhu mukkiyam kedaiyadhu. Irukkiravanga interest oda vandu sonnanga na even any time any situation, just I will ready to support them. Appadi oru nalla oru personality nama irukkum bodhu even unga moolama poradhu kuda that can be spread all over the places. அதனால் நீங்கள் ஒரு ரோல் மாடலாக, நாங்கள் எங்கே பொறுத்த வரைக்கும் இப்போ நீங்கள் தான் ரோல் மாடல். உங்களை ரோல் மாடலாக வச்சுட்டு இன்றைக்கி இந்த ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணுறோம். இது கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக போகுங்கிற நம்பிக்கை இருக்குது. ஈவன் ஐ வாண்ட் டு லேர்ன் அ லாட் ஃப்ரம் அவர் வைஸ் பிரின்சிபல். ஸோ ப்ளீஸ் லிசன் எவ்ரி திங் அண்ட் வாட் எவர் தி திங் இட் மேபி வி டிஸ்கஸ் ஆஃப்டர் த செஷன். அண்ட் ஐ விஷ் சக்ஸஸ் ஆஃப் திஸ் ப்ரோக்ராம். ஐ ஸ்பெஷலி தேங்க் அவர் வைஸ் பிரின்சிபல் ஃபார் சப்போர்ட்டிங் எஸ். தேங்க்யூ, தேங்க்யூ வெரி மச். First of all, good evening to all, and I am thankful to Research Cell as well as our college management principal for giving me this opportunity. Of course, idu enaiyume refine pandradhukku oru stage ah dhaan irukum. அந்த செஷனில் வந்து நான் எப்படி வந்து புக் பப்ளிஷ் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து ஒரு ப்ரீஃப் கண்டென்ட் மட்டும் சொல்கிறேன். செல்ஃப் பப்ளிஷிங் அஸ் வெல் அஸ் பிஓடி, அந்த டைப்ஸ் என்ன, இதில் என்னென்ன மாதிரியான அட்வான்டேஜஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ப்ரீஃப் டிஸ்கஷன் மட்டும்தான் இதில் பண்ண போகிறோம். த திங் இஸ் ஆஃப்டர் திஸ் யூ கேன் கோ அண்ட் பப்ளிஷ் யுவர் ஓன் புக் பை யுவர் ஓன் வே. எந்த இது எந்த சப்போர்ட் இல்லாமல் நீங்களே பண்ண முடியும். அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதில் வந்து எத்திக்ஸ் அப்படிங்கிற டேம் மேடம் கொடுத்தனால பிளகரிசம்ங்கிறது வந்து இருக்கக்கூடாது ஆக்சுவலாக. ஏன்னா பிகாஸ் வாட் எவர் மேபி நீங்களே பப்ளிஷ் பண்ணாலுமே நாளைக்கு ஒரு வேளை ஏதாவது ஒரு பிளகாரிசம் இருந்தது அப்படின்னு சொன்னால் யூ சப்போஸ் அந்த கண்டென்ட் ரைட்டர் வந்து அந்த கண்டென்ட் கிரியேட்டர் வந்து உங்கள் மேலே என்ன ஃபைல்னாலும் கேஸ் கூட ஃபைல் பண்ண முடியும். ஸோ அதனால் அந்த எத்திக்ஸுங்கிற வார்டை வந்து மேடம் சேர்த்துக்கிட்டாங்க. அஃப்கோர்ஸ் எந்த இது பண்ணாலுமே காப்பி பேஸ்ட் பண்ணுறதுங்கிறது வந்து இட்ஸ் நாட் அட்வைசபிள். அது மட்டும்தான் இதில் நான் சொல்ல வேண்டியது. மற்றபடி நான் ஜென்ரல் திங்ஸ் என்னென்ன பண்ணணும், என்ன மாதிரி டெம்ப்ளேட்ஸ் இருக்கும், ஸோ ஆல் தீஸ் திங்ஸ் வீ கேன் டிஸ்கஸ் நவ்.
தி திங் இஸ், இப்போ எப்படி இந்த செக்மெண்ட்டை பிரிச்சுருக்கிறேன்னு சொன்னால், முதல்ல வந்து என்ன மாதிரியான பப்ளிகேஷன்ஸ் இருக்குது நமக்கு, எது உங்களுக்கு எந்த இது ஈஸியாக இருக்குமோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் மூணு டைப்பை மூணு கேட்டகரிஸும் நான் கொடுத்துட்றேன். அந்த மூணு கேட்டகரியில் எந்தெந்த மாதிரி டைப்ஸ் உங்களுக்கு ஈஸியாக இருக்குதோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பேசிக்காக எதுக்காக நம்ம புக்கு பப்ளிஷ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்குள்ள ரீசன், தி திங் இஸ் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஃபஸ்ட் திங் இஸ் நம்ம எங்கே நம்ம போனாலுமே நம்ம ப்ரொஃபைலில் வந்து வெளியில் நம்ம போனாலும் சரினாலும் நம்மளோட இங்கே கேரியரில் இருந்தாலுமே வந்து உங்களுக்கு உங்களுடைய ப்ரொஃபைலை அப்லிஃப்ட் பண்ணுறதுக்கு வந்து யூ நீட் த பப்ளிகேஷன்ஸ், நாட் ஓன்லி ரிசர்ச் அஸ் வெல் அஸ் ஆல்சோ த புக்ஸ் ஆல்சோ. அண்ட் அது மாதிரியே வந்து இப்போ நம்ம சிஏஎஸ் போகிறோம், கேரியர் அட்வான்ஸ்மெண்ட், இதில் வந்து மேண்டேட்ரியாக வந்து கேட்கக்கூடிய ஒரு க்வெஸ்சன் வந்து புக் பப்ளிஷ் பண்ணியிருக்கீங்களான்னு கேட்குறாங்க. அது வந்து ஐஎஸ்பிஎன்னோட இருக்கணும், பிகாஸ் நீங்கள் நேக்கில் நீங்கள் நாளைக்கு ஐக்யூசியில் நீங்கள் போய் கொடுத்தாலுமே உங்கள் புக்கில் வந்து ஐக்யூசியில் கேட்கக்கூடியது ஐஎஸ்பிஎன் நம்பர் கேட்குறாங்க. ஸோ அதனால் கேரியர் அட்வான்ஸ்மெண்ட் நமக்குமே வந்து பர்சனலாகவுமே இது வந்து டெவலப்மெண்ட்ஸ் தேவையாக இருக்கும். அண்டு இது கொஞ்சம் மணியும் கிடைக்கும். உண்மையாக சொன்னால் ஐ வில் ஷோ சம் ஸ்க்ரீன்ஷாட், நான் எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கேங்கிறத சின்ன இது மட்டும் அதை காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து டிஃப்ரென்ஸ் வந்து என்னென்னா, நிறைய பேருக்கு வந்து இந்த ஐஎஸ்பிஎன் அண்ட் ஐஎஸ்எஸ்னா ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக ஐஎஸ்பிஎன் தான் ஒரு புக்குக்கு வேணுமே தவிர ஐஎஸ்எஸ்ன்னு தேவையில்லை. ஏன்னா நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, நான் இப்போ ஐக்யூசியில் நான் பார்க்கும்போதுமே வந்து ஐஎஸ்எஸ்ன்னு வச்சுக்கிட்டு இது வந்து புக் சாப்டர்னு போட்டு ஐஎஸ்எஸ்ன்னு சொல்கிறாங்க. அப்படி இல்லை, ஐஎஸ்எஸ்ங்கிறது பியூர்லி ரிசர்ச் ஜேர்னல்ஸ் ஆர் ஜேர்னல்ஸ். ஸோ அது வந்து இட்ஸ் நாட் கம்மிங் அண்டர் த புக். ஆக்சுவலி அது வந்து பீரியாடிக்காக வந்துகிட்டே இருக்கணும். ஐஎஸ்எஸ்என் பண்ணிட்டீங்க அப்படின்னா பீரியாடிக்காக மந்த்லியோ இயர்லியோ இயர்லி ஒன்ஸ் அந்த அந்த இது வந்து பண்ணிக்கிட்டே இருக்கும். இப்போ கொஸ்ட் ஹிஸ்டாரிக்கா ஹிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டில் பண்ணுறாங்கன்னா அது வந்து ஐஎஸ்எஸ்என் வாங்கியிருப்பாங்க. வேற ஐஎஸ்பிஎன்ங்கிறது ஒன் டைம் ஒரு புக்குக்குள்ளது தான் அது வந்து. ஓகே, நான் அந்த கீழே வந்து ஐஎஸ்பிஎன்ங்கிறது எதுக்கு கொடுத்துருக்காங்கிறது ஒரு சின்ன ஒரு பார்க் இந்த மாதிரி ஒரு பார் கோட் கிரியேட் பண்ணுவாங்க. ஏன்னா இதுதான் உங்கள்கிட்ட நீங்கள் நேக்கில் நீங்கள் சப்மிட் பண்ணாலும் சரி, இல்லை வந்து நீங்கள் வந்து ஆன்லைனில் உங்கள் புக்கை நீங்கள் சர்ச் பண்ணி பார்க்குறப்பவும் சரி, இந்த பார் கோடையும் அதில் இருக்கக்கூடிய நம்பர்ஸோடையும் தான் பார்ப்பாங்க. நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணி பார்க்கலாம். அந்த 978 அல்லது 979 ஆரம்பிக்கிற நம்பர் தான் வந்து ஐஎஸ்பிஎன் நம்பர். வேற ஐஎஸ்எஸ்என்ங்கிறது 8 நம்பர் தான் இருக்கும். அது வந்து இட்ஸ் நாட் கன்சிடர்ட் எ புக். ஐஎஸ்பிஎன் தான் வந்து கன்சிடர்ட் எஸ் எ புக். ஸோ அதில் கண்ட்ரி கோட் என்ன, யார் பப்ளிஷ் பண்ணுறாங்க, என்ன மாதிரியான சப்ஜெக்ட், எல்லா விஷயமே அதில் கொண்டு வந்துடுறாங்க. அந்த 13 டிஜிட்டில் கொண்டு வந்துடுறாங்க. முன்னாடி 10 டிஜிட்ஸ் இருந்த நம்பர் வந்து இப்போ வந்து 13 டிஜிட்ஸ் தான் மாறிடுச்சு. இது வந்து ஆக்சுவலாக இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட். முன்னாடி வந்து நீங்கள் ஐஎஸ்பிஎன் 10 வாங்கியிருந்தீங்கன்னா அது வந்து இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட் கிடையாது, அது இந்தியன் மட்டும்தான் கொடுக்குற மாதிரி இருந்தது. இப்போ ஐஎஸ்பிஎன்னு என்ன செய்கிறாங்கன்னா 13 டிஜிட்ஸாக மாற்றிட்டாங்க. இதுதான் இப்போ ரெகுலர் ஸ்டாண்டர்டான ஒன்று. ஸோ பிஃபோர் கோயிங் டு தட், ஐஎஸ்எஸ்ங்கிறது வந்து ஒன்லி ஃபார் த ஜேர்னல் பப்ளிகேஷன்ஸ். அண்ட் இது வந்து அப்சல்யூட்லி ஃப்ரீ. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் சொல்கிறது வந்து, நீங்கள் ஐஎஸ்பிஎன் வாங்குறதுக்கு ஏதாவது காசு கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னால் இட்ஸ் நாட் நெசசரி. பிகாஸ் நான் நிறைய சில நம்ம ஸ்டாஃப் மெம்பர்ஸே சில பேர் வந்து ஐஎஸ்பிஎன் வாங்கியிருக்கிறோம், 7000 எங்கள்கிட்ட சார்ஜ் பண்ணாங்க அப்படிலாம் சொன்னாங்க. பட் அப்சல்யூட்லி ஃப்ரீ, இட் இஸ் தெர் இஸ் நோ காஸ்ட், இதில் எதுவுமே கிடையாது. கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில் இருக்கக்கூடிய ராஜாராம் மோகன் ராய் லைப்ரரியிலேருந்து நமக்கு இது கிடச்சிருது. ஃபஸ்ட்டு வந்து மூணு கேட்டகரியாக இந்த பப்ளிஷிங்கை நம்ம எடுத்துக்கலாம். நீங்கள் புக் பப்ளிஷிங் போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இட் கன்சிஸ்ட் ஆஃப் 3 கேட்டகரிஸ், மூணு கேட்டகரியில் வந்துடும். ஒன்று வந்து ஸ்டாண்டர்ட் பப்ளிஷிங், அதாவது நீங்கள் வந்து நல்ல ஒரு ரெப்யூட்டடான பப்ளிஷர்ஸ்டையோ ஒரு நோன் பப்ளிஷர்ஸ்டையோ நீங்கள் பண்ணுறது, தட் இஸ் கால்டு ஸ்டாண்டர்ட் பப்ளிஷர்ஸ் மூலமாக பண்ணுறது. இதுக்கு இதனுடைய இதுதான் என்ன, இந்த மூணில் அவுட் ஆஃப் திஸ் 3, இந்த மூணு இந்த மூணில் வந்து இதான் வந்து டாப் மோஸ்ட் ஒன். இதுக்கு தான் வந்து வெயிட்டேஜ் ரொம்ப அதிகம். பிகாஸ் ராயல்ட்டியிலேருந்து ஆரம்பித்து உங்களுக்கு அவங்களே மார்க்கெட்டிங் எல்லாமே அவங்களே பார்த்துக்குவாங்க. ஸோ ஸ்டாண்டர்ட் பப்ளிஷர்ஸ்ட்டை பண்ணுறது ஃபஸ்ட்டு கேட்டகரி. செகண்ட் ஒன் பிஓடின்னு சொல்லக்கூடியது, பிரிண்ட் ஆன் டிமாண்ட் அப்படின்னு சொன்னால், இது வந்து சில பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்கும், உங்கள் புக்கு அவங்க ரெபாசிட்டரியில் வச்சுக்குவாங்க, அவங்களோட டேட்டா பேஸில் இருக்கும், வென்னவர் அந்த நெட்டில் எல்லாமே இருக்கும். எப்போ வந்து யார் வந்து கஸ்டமர் வந்து அல்லது அந்த பையர் வந்து வாங்கணும்னு நினைக்கிறாங்களோ அந்நேரம் அதை பிரிண்ட் பண்ணி அவங்களுக்கு அனுப்புவாங்க. அவங்க பிரிண்ட்லாம் பண்ணி வச்சுருக்க மாட்டாங்க. வேற ஃபஸ்ட்டு கேட்டகரியில் நிறையவே புக்ஸ் ஒரு 1000 காப்பி 2000 காப்பி பப்ளிஷ் பண்ணி வச்சுருப்பாங்க, பிரிண்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. பிரிண்ட் ஆன் டிமாண்ட்ங்கிறது அப்படி கிடையாது. எகெயின் பிரிண்ட் ஆன் டிமாண்டில் வந்து டிசைன்லேருந்து எல்லாமே நீங்களே பண்ணிக்கலாம். புக்கோடைய சைஸ் எனக்கு என்ன சைஸ் வேணும், இல்லை வந்து புக்கில் வந்து சாப்டர் நான் எப்படி பிரிக்கணும், ஃபாண்ட் என்ன இருக்கணும், எல்லாமே நீங்களே டிசைட் பண்ண முடியும். வேறு ஸ்டாண்டர்ட் பப்ளிஷர்ஸை போகிறோமோ அப்படி பண்ண முடியாது, அவங்க சொன்ன நாம்ஸ் படி தான் போகணும். வேறு ஸ்பிரிண்ட் ஆன் டிமாண்டில் அது ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டியும் உண்டு. ரைட், கடைசியாக செல்ஃப் பப்ளிஷிங். செல்ஃப் பப்ளிஷிங்கிறது இந்த ரெண்டுலையும் சேராத கேட்டகரி. நீங்கள் நம்பர் வாங்கணும், ஒன்லி திங் இஸ் நம்பர் வாங்கணும். நீங்கள் வந்து புக்கை நீங்களாக பிரிண்ட் பண்ணிக்கணும், பிரிண்ட் பண்ணி பின்னாடி ஐஎஸ்பின்னு நீங்களே கொடுத்துக்கணும். வேற அந்த பிரிண்ட் ஆன் டிமாண்டில் ஐஎஸ்பிஎன் அவங்க வாங்கி கொடுத்துருவாங்க, அவங்களே சேல்ஸையும் பார்த்துக்குவாங்க, அவங்க ராயல்ட்டியும் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஆனால் செல்ஃப் பப்ளிஷிங் முழுக்க முழுக்க நீங்களே ஒரு பப்ளிஷர் ஆயிடுவீங்க. ஸோ இதான் வந்து செல்ஃப் பப்ளிஷிங். இந்த மூணுலேயே ரொம்ப ஈஸியானது, அதாவது ஃபஸ்ட் டைம் பப்ளிஷ் பண்ணுறவங்களுக்கு செல்ஃப் பப்ளிஷிங் தான் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் இன்றைக்கி நம்ம ஃபோக்கஸ் பண்ண போகிறது செல்ஃப் பப்ளிஷிங் தான் அதிகமாக நான் ஃபோக்கஸ் பண்ண போகிறோம். சரி, நெக்ஸ்ட்
பட் இது வந்து நான் ஜஸ்ட் கம்பேரிசனுக்காக கொடுத்துருக்கிறேன். சம் ஆஃப் த அதாவது செல்ஃப் பப்ளிஷிங்க்கும் ஒரு புக் பப்ளிஷர்ஸ்ட்டை போய் பண்ணுறதுக்கும் அல்லது பிஓடியில் போய் நீங்கள் பண்ணுறதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறத தான் நாங்கள் ஹைலைட் பண்ணியிருக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ராயல்ட்டியிலேருந்து ஆரம்பிச்சு ராயல்ட்டி யூ நோ தட் ஒரு டீசென்ட்டான ஒரு சில கம்பெனிலாம் 70% வரைக்கும் ராயல்ட்டி என்ன புக்கோ அந்த புக்கு என்ன ஒரு புக்கு சேல்ஸ் ஆச்சுன்னா 70% அமௌண்ட் வந்து கிரெடிட்டோ யுவர் பேங்க் அக்கௌண்ட். செகண்ட் வந்து வைடர் ரீச், நீங்கள் வந்து ஃப்ளிப்கார்ட்லேயோ அமேசான்லேயோ வாட் எவர் மேபி எந்த புக் ஸ்டோரில் போய் தேர்னாலும் உங்கள் புக் இருக்கும். ஒரு டேட்டா பேஸில் வந்து இப்போ நீங்கள் புக் பப்ளிஷ் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்கிறீங்க, ஐஎஸ்பிஎன் உங்கள் ஐஎஸ்பிஎன் நம்பரை அடித்தாலே அந்த புக்கை காமிச்சிடும். நிறைய ஐஎஸ் ஈவன் கூகுள் புக்ஸில் கூட நீங்கள் சர்ச் பண்ண முடியும். அது மாதிரி நீங்கள் எதுவும் மார்க்கெட் பண்ண வேண்டியதில்லை. பேஜ் கவர் இதெல்லாம் வந்து எப்படி இருக்கணும், எது நல்லா இருக்கும் எது நல்லா இல்லை அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு டிஃபைன் பண்ணி கொடுத்துருவாங்க. ஒரு ஃபிக்ஸ்டு டெம்ப்ளேட் கொடுத்துருவாங்க, அவங்க எல்லா கைடன்ஸும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அது மாதிரி நீங்கள் வந்து அந்த புக்கோட ப்ளீடு என்ன மாதிரி இருக்கணும், ஸ்பைன் என்ன மாதிரி இருக்கணும், அதெல்லாமே நீங்கள் டிசைட் பண்ண வேணாம். எவ்ரி திங் வில் பி டிசைடட் பை தி எக்ஸ்பர்ட்ஸ். அகெயின் முக்கியமான ஒன்று, பிளாகியாரிசம் நம்ம செக் பண்ணால் தமிழாக தான் காசு கொடுத்து செக் பண்ணணும். சப்போஸ் நீங்கள் புக் பண்ணீங்கன்னா இதில் வந்து பிளாகியாரிசம் அவங்களே செக் பண்ணிடுவாங்க. என்ன வேர்டிங்ஸில் ஏதாவது சப்போஸ் ரிஃபைன் பண்ணணும் அப்படினாலும் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இது எல்லாமே அதனுடைய அட்வான்டேஜஸ். நீங்கள் அது மாதிரி நீங்கள் டைட்டில் ஒன்று கொடுக்குறீங்க, இந்த டைட்டில் கொடுத்தா நல்லா இருக்கும்னு சொல்லி அவங்க மார்க்கெட்டிங் டீம் வச்சிருப்பாங்க. அந்த மார்க்கெட்டிங் டீம் வந்து அனாலிசிஸ் பண்ணி எந்த டைட்டில் இருந்தால் இந்த டைட்டில் எப்படி மாற்றுங்க, இது இருந்தால் இன்னும் கொஞ்சம் சேல்ஸ் நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம், இந்த மாதிரி சஜஷன்ஸ் எல்லாமே கொடுத்துருவாங்க. ஸோ பேஸ்ட் ஆன் மை எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து த பெஸ்ட் சாய்ஸ். பட் இட்ஸ் நாட் ஸோ ஈஸி. இது எல்லாமே மெரிட் தான். பட் என்னென்னா இதனுடைய மெரிட்ஸ் எல்லாமே அதனுடைய டிமெரிட்ஸாக இருக்கும், அதனுடைய மெரிட்ஸ் எல்லாமே இதனுடைய டிமெரிட்ஸாக இருக்கும். ஸோ அப்போது நீங்கள் பப்ளிஷ் பண்ணக்கூடியதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப குயிக் ப்ராசஸ். நீங்கள் நம்பரை வாங்க வேண்டியது, பப்ளிஷ் பண்ண வேண்டியது, தட்ஸ் ஆல். இது வந்து ரிலேட்டிவ்லி ஸோ ஃபாஸ்ட். இன்னும் நீங்கள் கொடுத்தீங்கன்னா மேக்ஸிமம் 4 days உங்களுக்கு ஐஎஸ்பிஎன் நம்பர் வந்துடும் மேக்ஸிமம். தென் நீங்கள் புக்கை பப்ளிஷ் பண்ண வேண்டியது, பின்னாடி உங்கள் ஐஎஸ்பிஎன் நம்பரை பார்க்கோட நீங்களே க்ரியேட் பண்ண வேண்டியது, பேஸ்ட் பண்ண வேண்டியது. தென் சப்போஸ் உங்களுக்கு அமேசான் அக்கௌண்ட் இருந்துச்சுன்னா நீங்களே செல்லிங் கூட க்ரியேட் பண்ணிடலாம். ஸோ அது வந்து ரொம்ப குயிக் ப்ராசஸ். அண்டு உங்களுக்கு எத்தனை காப்பி விற்றுருக்காங்க எல்லா டீட்டெயிலுமே உங்கள் ஃபிங்கர் டிப்ஸ் தான் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு ஆர்டர்ஸ் எல்லாமே உங்கள் மூலமாக தான் வரும். நீங்கள் தான் வந்து பையர், நீங்கள் தான் வந்து உங்களுக்கு நீங்கள் தான் செல்லர், நீங்கள் உங்களுக்கு எல்லா விஷயமே தெரியும். வேறு அது மாதிரி புக் ஃபார்மட் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா A5 நீங்கள் அலோவ் பண்ண மாட்டாங்க. A5 பண்ணணும், இல்லை வந்து 6 inch லென்த்து 9 inch பிரத் இந்த மாதிரி தான் இருக்குது. இந்த மாதிரிலாம் நிறைய ரூல்ஸ் எல்லாம் இருக்குது வென் கம்மிங் டு திஸ் ஒன் ஸ்டாண்டர்ட் பப்ளிஷர்ஸ்ட்டு. அல்லது பிரிண்ட் ஆன் டிமாண்டில் போனாலும் சரி, பிஓடியில் போனாலும் சரி, இல்லை இதில் வந்தாலும் சரி, இதில் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் உண்டு. அதில் அப்படிலாம் கிடையாது. நான் A4 தான் வச்சிருக்கிறேன், இது அப்படியே நான் புக்காக மாற்றணும், நான் அடுத்து ரொம்பலாம் கஷ்டப்பட முடியாது, நான் ஃபார்மெட்லாம் பண்ண முடியாதுன்னு சொன்னால் யூ கேன் டூ இட். தெர் இஸ் நோ அதுலேருந்து உங்களுக்கு எந்த ஹிண்ட்ரன்ஸும் கிடையாது. ஏன்னா நீங்கள் ஐஎஸ்பிஎன் கொடுக்கறதோட அவனோட வேலை முடிஞ்சு போச்சு. அடுத்து வந்து ரொம்ப ரொம்ப டிடிஎஸே கிடையாது. இல்லை ஏன்னா பிளாகியாரிசம் செக் பண்ணணும்னு அவசியம் யாரும் பண்ண மாட்டாங்க. உங்களுக்கு வந்து நீங்களாக செக் பண்ணிக்கிட்டே தான் உண்டு. அது மாதிரி இதில் இந்த ப்ராசஸ் வந்து ரேண்டமாக தான் செக் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து நாளைக்கு நெட்டில் பப்ளிஷ் பண்ணிட்டீங்க, அதுக்கு பிறகு தான் அதை செக் பண்ணி பிளாகியாரிசம் பிடிக்கலாமே தவிர இது மாதிரி ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிஞ்சென்ட்டெல்லாம் இருக்காது. ஸோ தீஸ் ஆர் த அட்வான்டேஜஸ் ஆஃப் செல்ஃப் பப்ளிஷிங். பட் இதில் அதனுடைய மெரிட்ஸ் எல்லாமே இதனுடைய டிமெரிட்ஸ். அது அப்படிங்கிறப்போ இது வந்து அவ்வளோ ரொம்ப ரிஸ்க், அதாவது என்ன சொல்கிறதுன்னா குயிக் ப்ராசஸ் கிடையாது. நீங்கள் ஸ்டாண்டர்ட் பப்ளிஷர்ஸை பண்ண ஆரம்பிச்சிங்க சொன்னால் 1 year ஆகுது, ஆல்மோஸ்ட் 1 year ஆகுது. அதே மாதிரியே வந்து பிளாகியாரிசம் சொல்கிறாங்க, நீங்கள் ஒரு டைட்டில் கொடுத்துருப்பீங்க, எல்லாம் முடிச்சு வந்த பிறகு டைட்டிலை மாற்றுங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ இது கொஞ்சம் டிடிஎஸாக தான் இருக்குது கம்பேர் வித் தட் ஒன். ஓகே, நெக்ஸ்ட் ஒன், ஒரு சில இதில் ரெண்டுலையுமே நான் பப்ளிஷ் பண்ணியிருக்கிறேன். ஒரு சில பேசிக்கான இதை மட்டும் நான் உங்களுக்கு காமிச்சிறேன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத. தென் ஐ வில் கோ டு த செல்ஃப் பப்ளிஷிங்கே நான் ஃபோக்கஸ் பண்ணிடுறேன். திஸ் இஸ் ஒன் ஆஃப் மை புக். இதில் வந்து நான் இப்போ இது வந்து ஆக்சுவலாக பிபிபி பப்ளிகேஷன் சொல்லி சிங்கப்பூர் பப்ளிகேஷனில் பண்ணது. இவங்க வந்து ஆக்சுவலாக நான் கொடுத்த டைட்டில் இது கிடையாது, பைத்தான் ஃபார் கெமிஸ்ட்ரி நான் கொடுக்கல. இப்போ இவங்க டைட்டிலேருந்து ஆரம்பித்து கவர் டிசைன்லேருந்து ஆரம்பித்து எல்லாம் அவங்க தான் மாற்றினாங்க. நான் எதுவுமே பண்ணலை, டைட்டிலேருந்து எல்லாமே மாற்றிட்டாங்க. ஸோ தோ ஐ டோன்ட் லைக் திஸ் இந்த டைட்டில் எனக்கு பிடிக்கலன்னா கூட இந்த டைட்டில் தான் நீங்கள் வைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. பிகாஸ் எல்லாமே இங்கே ஃபிக்ஸ் ஆயிரும், பட் டீசென்ட்டான ஒரு ராயல்ட்டியும் கிடைக்கும். ரைட், நெக்ஸ்ட் ஒன், இது வந்து பிஓடியில் பண்ணது, இது வந்து கிண்டில் டைரக்டில் பண்ணது. இதில் வந்து உங்களுக்கு என்ன சாய்ஸ் ஒன்னா டைட்டில் நீங்கள் வச்சுக்கலாம், உங்கள் நினச்சபடி வச்சுக்கலாம். உள்ளே இருக்கக்கூடிய கண்டென்ட் கிரியேட்டர்லேருந்து டிசைன் எல்லாமே வந்து அந்த பிரிண்ட் ஆன் டிமாண்ட் கம்பெனி என்ன சொல்கிறாங்களோ அதுபடி பண்ணணும். பப்ளிஷர்ஸ்க்கும் இதுக்கும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தான். ஐஎஸ்பிஎன் எல்லாமே ஃப்ரீ ஐஎஸ்பிஎன் தான், இதுவும் ஐஎஸ்பிஎன் ஃப்ரீயாகவே கொடுத்துருவாங்க. மார்க்கெட் வைட் ரீச் ஆகும். இப்போ நீங்கள் அமேசானில் சர்ச் பண்ணிங்கனாலும் அந்த புக் ஈஸியாக இருக்கும். ஃப்ளிப்கார்ட்டில் போய் கேட்டாலும் சரி, கூகுள் புக்கில் போய் பார்த்தாலும் எங்கே போனாலுமே புக் அவைலபிளாக இருக்கும். ஐஎஸ்பிஎன் டேட்டா பேஸில் போய் நீங்கள் சர்ச் பண்ணாலுமே இந்த ஐஎஸ்பிஎன் அடிச்சு நீங்கள் சர்ச் பண்ணிங்கனாலுமே உங்களுக்கு கிடச்சிரும். ஓகே, நெக்ஸ்ட் திஸ் இஸ் ஆல்சோ அது அனதர் கைண்ட் ஆஃப் புக். இது வந்து எல்லாமே உங்களுக்கு என்ன என்ன சொன்னால் எவ்வளவு காப்பி சேல்ஸ் ஆயிருக்குன்னு உங்களுக்கு தெரியாது, பட் ஏதோ ராயல்ட்டி உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஓகே, ஸோ இது வந்து செகண்ட் சாய்ஸாக வச்சுக்கலாம். பப்ளிஷர்ஸ்ட்டை போக முடியல, எனக்கு ஓரளவு ஒர்க் பண்ண முடியும், எனக்கு ரீச் இருக்கணும்,
கொஞ்சம் சேல்ஸ் காமிக்கணும், எனக்கு வந்து நெட்டில் என் புக்கை தேர்டாக இருக்கணும் அப்படிங்கிறப்போ இந்த சாய்ஸ் வந்து என்னை பொறுத்தவரை பெட்டர் சாய்ஸ். நான் இது கொஞ்சம் கொஞ்சம் நம்ம கொஞ்சம் ஒர்க் பண்ணால் போதும், யூ கேன் டூ இட். ஓகே, இது வந்து பிரிண்ட் ஆன் டிமாண்டில் கேடிபியில் பப்ளிஷ் பண்ணது, பிரிண்ட் ஆன் டிமாண்டில் பண்ணது. இட் இஸ் நான் ஜஸ்ட் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு ராயல்ட்டி, ஏன்னா நான் ஒரு முதல்ல ஒரு வேர்டு போட்டேன், எவ்வளோ தூரத்துக்கு பெருசு கிடைக்குது இல்லை, இதில் ஏதாவது அமௌண்ட் வருதுன்னு சொன்னேன் இல்லையா, ஒரு 3 மந்த்ஸ் ராயல்ட்டி மட்டும் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். அரௌண்டு ஒரு மந்த் 3,000 to 4,000 கிடைக்கும், ஒரு 3 மாதத்துக்கு ஒரு அமௌண்ட் கிடைக்கும். இது வந்து நான் சொல்கிறது பப்ளிஷர்ஸ்லேருந்து வர்றது, ஏன்னா இவங்க ரீச் நல்லாயிருக்கும், இவங்களோட ரீச். இது ஒன்றோட ஒரு புக்கு வந்து இந்த புக்கு. நெக்ஸ்ட் ஒன் இது வந்து ஆக்சுவலாக பிரிண்ட் ஆன் டிமாண்டில் நான் போட்டிருக்குது, இது என்னோட இது. ஏன்னா இது வந்து 3 இயர்ஸ் டேட், ஆக்சுவலாக இது 1 இயர் டேட்டெல்லாம் கிடையாது, 3 இயர்ஸ்க்கு வந்து அரௌண்ட் ஒரு 32,000 வந்திருக்குது. ஸோ எகெயின் இதுக்குமே இதுவுமே உங்களுக்கு வந்து அவங்க என்ன செஞ்சுட்டாங்க, பீரியாடிக்கலாக அவங்க அக்கௌண்ட்டில் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. பட் இது வந்து செல்ஃப் பப்ளிஷிங்கில் மிஸ் ஆகிடும், இந்த அமௌண்ட் நீங்கள் ஜென்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் இருக்காது. ஸோ இது வந்து இதில் இருக்கக்கூடிய ட்ராபேக், ஆக்சுவலாக செல்ஃப் பப்ளிஷிங்கில் இருக்கக்கூடிய ட்ராபேக். நெக்ஸ்ட் ரைட், இப்போ அடுத்து நான் டேரெக்டாக வந்து எப்படி பப்ளிஷ் பண்ணலாங்கிற இதுக்குள்ளே வந்துடுறேன், செல்ஃப் பப்ளிஷிங்கோ இல்லாட்டி வந்து பிரிண்ட் ஆன் டிமாண்டோ, வாட் எவர் மேபி. இதில் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், ஃபஸ்ட்டு வந்து இந்த புக்குடைய ஃபார்மெட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அகெயின் ஹார்ட் கவர் பேப்பர் பேக் ரெண்டு இருக்கு இல்லையா, மெயினாக வந்து பேப்பர் பேக்குக்கு தான் வந்து கொஞ்சம் ஈஸியாக பப்ளிஷ் ஆகுது. ஹார்ட் கவருங்கிறது இந்த காலத்தில் ரொம்ப பெருசாக யூஸ் பண்ணுறதுனால எல்லாருமே பேப்பர் பேக் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படிங்கிறனால. ஸோ இதில் வந்து ஸ்டாண்டர்டான இன்டர்நேஷ்னல் சைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 6 இன்ச்சு லென்த்து, 9 இன்ச் பிரெத். இந்த இதான் வந்து இன்றைக்கி ரொம்ப ஸ்டாண்டர்டாக இருக்கக்கூடிய புக். இது ஆக்சுவலாக இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட்னு சொல்லுவாங்க. இதை வந்து நீங்கள் இப்போது நீங்கள் டைப் பண்ண ஆரம்பிக்கிறீங்க, மேனுஸ்கிரிப்ட் எடுத்து உங்கள் உங்கள் கண்டென்ட் டைப் பண்ண ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னு சொன்னாலே நீங்கள் நம்ம இஷ்டத்துக்கு அடிக்கக்கூடாது. ஆக்சுவலாக முதல்ல அவங்க இந்த 6x9ங்கிறது வந்து நார்மலாக இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட், இன்டர்நேஷ்னலி ரெகனைஸ்டு ஸ்டாண்டர்ட், ஈஸியாக ISBN நமக்கு கிடைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கக்கூடிய ஒன் ஆஃப் த ஈஸியஸ்ட் வே. ஸோ இது வந்து ஒரு ஸ்டாண்டர்ட். இது இதில் அந்த ஸ்பைன் சொல்லக்கூடியதெல்லாம் அடுத்து என்னென்னு சொல்கிறேன். ஸோ இது பேசிக்கான ஒரு டெம்ப்ளேட். இல்லை அப்படிலாம் என்னால் பண்ண முடியாது, நான் செல்ஃப் பப்ளிஷ் தான் பண்ண போகிறேன், எனக்கு இந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு நான் திருப்பி ஃபாண்ட்லேருந்து எல்லாத்தையெல்லாம் மாற்ற முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா, எகெயின் A4ங்கிறது இஸ் நாட் அ குட் ஆப்ஷன். A4ங்கிறது எனக்கு தெரிஞ்ச புக்ஸில் வந்து A4லாம் வரமாட்டேங்குது, இல்லை அதை வந்து ரெகனைஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. நாளைக்கு ஒருவேளை உங்கள் ISBN எடுத்து உங்கள் டேட்டா பேஸில் ஏற்றுறாங்க அப்படின்னு சொன்னாலுமே என்ன புக் சைஸ்லாம் நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும், அந்த இடத்துல வந்து நான் பார்த்த மட்டும் A4ங்கிற ஆப்ஷனே அங்கே இல்லை. ஸோ அட்லீஸ்ட் என்ன செய்யலாம் அப்படின்னா, உங்கள்கிட்ட ஒரு A4ல உங்கள்கிட்ட வந்து கண்டென்ட் இருக்குது, ஏன்னா நார்மலாக எல்லாருமே வேர்ல்டில் வந்து A4ல அடிச்சு வச்சுருப்போம், அதை நீங்கள் அப்படி என்ன பண்ணிக்கலன்னா A5 மாற்றிக்கலாம், பிகாஸ் 2 A5 sheets = 1 A4, யூ நோ தட். ஸோ அப்படி என்ன செய்கிறோன்னா A5க்கு நீங்கள் மாற்றிக்கலாம், ப்ரொவைடட் இஃப் யூஆர் கோயிங் ஃபார் த செல்ஃப் பப்ளிகேஷன். நான் இல்லை நான் POD போக போகிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னு சொன்னால் பிரிண்ட் ஆன் டிமாண்டில் அது என்னங்கிறது நான் உங்களுக்கு கடைசியாக காமிச்சிடறேன். பிரிண்ட் ஆன் டிமாண்டாக ஒன்று கஷ்டமெலாம் ஒன்றும் கிடையாது. இது நீங்கள் போனீங்கன்னா செல்ஃப் பப்ளிஷிங் போனீங்கன்னா நம்ம காலேஜில் இப்போ நம்ம பண்ணணும்னு நினைக்கிறோன்னா A5 is better. இல்லைன்னா A4ல பண்ண தப்பானா, தப்பெல்லாம் இல்லை, அது வந்து ரிகக்னிஷன் இருக்க மாட்டேங்க. அவங்க வந்து சில அந்த புக் பப்ளிஷர்ஸோ இல்லை அந்த ISBN அந்த ஆர்கனைசேஷனோ என்ன வச்சுருக்காங்கன்னா சில ஸ்டாண்டர்ட்ஸ் வச்சுருக்காங்க, அதில் வந்து புக்குடைய ஃபார்மெட் வந்து 6x9 அடுத்தது இந்த மாதிரி A5 இந்த மாதிரி டேம்ப்ளேட்ஸ் தான் கொடுத்துருக்காங்களே தவிர A4 இல்லை. ஸோ அதுக்கு தான் என்ன சொல்லணும்னா A5 is better. சப்போஸ் இஃப் யூஆர் கோயிங் ஃபார் பப்ளிகேஷன், இட் இஸ் அன் ஈஸியர் சாய்ஸ். ரைட், பிஃபோர் நம்ம ஒரு புக் அகடமிக் புக் ரைட் பண்ணுறதுக்கு முன்னாடி பேசிக்காக என்னென்ன ரூல்ஸ் எல்லாம் நமக்கு தெரிஞ்சிருக்கணும், பேசிக் ரூல்ஸ் மட்டும் நம்ம பார்த்தோம்னு சொன்னால், ஃபஸ்ட்டு வந்து அந்த புக்கு ஃபார்மட், மார்ஜின், கவர், எஸ்பெஷலி அந்த மார்ஜின்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம இது தீசிஸ் அடிக்கிற மாதிரிலாம் அடிக்க முடிய மாட்டேங்குது, பிகாஸ் அதை வந்து மிரர் மார்ஜின் ஸ்போர்ட் பண்ண வேண்டியிருக்குது, அந்த ஆப்ஷன்லாம் ரொம்ப. ஸோ டெம்ப்ளேட் அந்த புக்கை நீங்கள் அடிக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் கையில் பக்காவான அந்த ஒன்று, நீங்கள் POD போனீங்கன்னா டெம்ப்ளேட் இருக்கணும், இல்லை அட்லீஸ்ட் ஒரு ஸ்டாண்டர்டாக அது உங்கள் புக்கை நீங்கள் செல்ஃப் பப்ளிஷிங் பண்ணால் கூட என்ன புக்கு வந்து இன்டர்நேஷ்னல் ரெகக்னேஷன் கிடைக்குது, என்ன ஃபார்மெட், அந்த ஃபார்மெட்டுடைய டெம்ப்ளேட்டை வச்சு நீங்கள் டைப் பண்ணுறது தான் கரெக்ட். ஸோ புக் ஃபார்மெட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். அந்த திக்னஸ், புக்கோடைய திக்னஸ் என்ன, அதுக்கடுத்து நம்பர் ஆஃப் பேஜஸ் எவ்வளோ சார் எழுதலான்னு கேட்குறாங்க. எனக்கு தெரியும் 25 pages இருந்தால் கூட சில கம்பெனிஸ்லாம் அக்செப்ட் பண்ணுறாங்க, 25 pages, ஜஸ்ட் 25 pages இருந்தால் கூட அக்செப்ட் பண்ண தான் செய்கிறாங்க. தென் அது மாதிரி ஃபாண்ட்ஸ் ரெக்கமெண்ட் பண்ணுறது எல்லாமே டைம்ஸ் நியூ ரோமன் தான் நம்ம ஸ்டாண்டர்ட் ஃபாண்ட்ஸ் சொல்கிறாங்க, ஆனால் கம்பெனிஸோ இல்லை எதுனா சொல்கிறாங்கன்னா இந்த மாதிரியான ஃபாண்ட்ஸ் கொடுக்குறாங்க, இந்த பலாட்டினோ அப்படின்னு சொல்லக்கூடிய ஃபாண்ட்ஸ் கொடுக்குறாங்க, ஏன்னா பிகாஸ் இது வந்து புக் ஃபாண்ட் மாதிரி சொல்கிறாங்க, அந்த புக் ஃபாண்ட் ஓல்ட் ஸ்டைல், இந்த மாதிரியான புக்குக்குன்னு இருக்கக்கூடிய ஃபாண்ட்ஸை யூஸ் பண்ண சொல்கிறாங்க, பிகாஸ் ஏன்னா நம்ம 12 வைக்க மாட்டோம். அந்த ஃபாண்ட்டை நீங்கள் உள்ள போகும்போது A5 எல்லாம் வைக்கும்போது ஃபாண்ட்டுடைய சைஸ் ரொம்ப சின்னதாகிடும், 8 or 9 போயிடும். ஸோ அப்போ வந்து அந்த லெஜிபிலிட்டியாக இருக்காது, அந்த ஃபாண்ட் வந்து நம்ம படிக்கிறதுக்கு ரீடபிளாக இருக்காது அப்படிங்கிறதுக்காக வந்து அவங்க ரெக்கமெண்ட் பண்ணக்கூடிய ஸ்டாண்டர்ட் ஃபாண்ட்ஸையும் நீங்கள் ஒரு ரெஃபரன்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பலாட்டினோ லினால தான் நான் இந்த இந்த டெம்ப்ளேட்டையும் அடிச்சிருக்கிறேன். ஸோ இது வந்து கொஞ்சம் லெஜிபிளாக இருக்கும், ரீட் அவுட் ரீட் பண்ணுறதா இருக்கும் அப்படிங்கிறாங்க. டைம்ஸ் நியூ ரோம்ங்கிறது அவுட்டேட்டடாக இருக்குது.
ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து ஒவ்வொரு இதுலேயுமே கம்பல்சரியாக சொல்லக்கூடியது, நீங்கள் முடிச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் கடைசியாக கம்பல்சரியாக இண்டக்ஷன் இருக்கணும். இண்டக்ஷேஷன் சொல்லக்கூடிய நீங்கள் திருப்பி பார்த்தீங்கன்னா முன்னாடி கண்டென்ட்டும் இருக்கணும், இண்டெக்ஸ் இருக்கணும். அப்போ இண்டெக்ஸ் பண்ணுறது அவ்வளோ ஈஸியான வேலை கிடையாது. அப்படி தானே, இப்போ நீங்கள் ஒரு 60 பக்கம் அடிச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ உள்ள இடத்துல வந்து சேஃப் ஒரு பேங்கிங் செக்டாரை பற்றி நீங்கள் எழுதியிருக்கிறீங்க. சே சப்போஸ் இஃப் யூ ஆர் சேயிங் தட் ப்ராஃபிட்டபிலிட்டி அப்படிங்கிற ஒரு டேம் வருது, அப்போ இது எந்தெந்த பேஜெல்லாம் வருதோ எல்லாத்தையுமே நீங்கள் வந்து கடைசியில் இண்டெக்ஸில் காமிக்கணும். ஸோ அப்போது வேர்டில் அதுக்குன்னு ஈஸியாக ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. அந்த ஆப்ஷன் நீங்கள் ப்ராஃபிட்டபிலிட்டிங்கிற ஒரே ஒரு இடத்துல மட்டும் கிளிக் பண்ணிங்கன்னா அது இப்போ 10th பேஜில் இருக்குது, 25th பேஜில் இருக்குது, 40th பேஜில் இருக்குன்னா எல்லாத்தையுமே கம்பைல் பண்ணி கடைசியில் பீக்கு நேராக ப்ராஃபிட்டபிலிட்டியில் அதுவே கொண்டாந்து சேர்த்துரும். இப்போ என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு நம்ம ஸ்டாண்டர்ட் புக்ஸில் வந்து கண்டென்ட்டும் இண்டெக்ஸும் மஸ்ட்டுங்கிறாங்க. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் பிஓடியில் நீங்கள் பப்ளிஷே பண்ண முடியாது. இப்போ இருக்கக்கூடிய நாம்ஸ் படி பண்ணவே விட மாட்டேங்கிறாங்க. ஸோ இண்டெக்ஸேஷன் அண்ட் சாப்டர்ஸ், புக் சாப்டர்ஸ் அஸ் வெல் அஸ் சப் சாப்டர்ஸ் எல்லாமே நம்ம பண்ணலாம். இதுக்கு எல்லாமே நீங்கள் மேனுவலாக போய் டைப் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இப்போ நீங்கள் டைட்டில் அடிச்சிட்டீங்க, டைட்டில் அடிச்சுட்டு போயிட்டே இருக்கீங்க, நீங்கள் ஒரு இட ஒன் கிளிக்கில் உங்கள் டைட்டிலில் பூரா ஒரு இடத்துல ஒரு டேபிளாக மாற்றிடலாம். அந்த மாதிரி ஆப்ஷன்லாம் வேர்டில் இருக்க தான் செய்யுது. அது மாதிரி ஒன் கிளிக்கில் உங்கள் கீவேர்ட்ஸ் எல்லாத்தையுமே இண்டெக்ஸ் பண்ண முடியும். அதுக்குமே ஆப்ஷன்லாம் இருக்குது. ஸோ மேனுவலாக நீங்கள் இந்த பேஜில் எங்கெங்கெல்லாம் இருக்குதுன்னு சொல்லி தேடி பார்த்து எழுதுறதெல்லாம் வேண்டாம். ஜஸ்ட் சிங்கிள் கிளிக்கில் யூ கேன் கெட் ஆல் த டேட்டா ஃப்ரம் த வேர்ட் வேர்ட்லேருந்து டேரெக்டாக எடுத்துடலாம். அடுத்தது வந்து ஃபிகர்ஸ் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக சொல்கிறாங்க. நார்மலாக வந்து இப்போ நாங்கள் 3 ஃபிகர்ஸ் காமிச்சிருக்கிறேன். நம்ம ஃபிகர்ஸ் இங்கே வந்து எடுக்கிறோம். இப்போ 100 DPI 200 DPI எல்லாம் இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும்னா, அந்த படம் வந்து பிரிண்ட் ஆகி வரும்போது கிளாரிட்டி இருக்காது. ஸோ மினிமம் வந்து 300 DPI அண்ட் எபவ்னு சொல்லியிருப்பாங்க. நீங்கள் புக்கு அந்த கண்டென்ட் நீங்கள் சாப்டர்ஸ் படிக்கும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் மினிமம் 300 DPI ஆர் எபவ்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ டிபிஐ கன்வர்ஷன் பண்ணுறதுக்குலாம் ஆன்லைனில் நெட் சார் என்கிட்ட வந்து 100 தான் இருக்குது, நான் எப்படி சார் 300 மாற்றுறதுன்னு சொன்னால், ஆன்லைனில் இப்போ டூல்ஸ் எல்லாமே இருக்குது. நீங்கள் டிபிஐயில் போய் சேஞ்ச் த டிபிஐன்னு கொடுத்தீங்கன்னா அதுவே மாற்றி கொடுத்துரும், அந்த கிளாரிட்டி வந்துடும். பிரிண்ட் வரும்போது உங்களுக்கு அந்த கிளாரிட்டி வந்து பிக்சலேட் ஆகாமல் வந்துடும். தென் அது மாதிரி வந்து கவர் பேஜ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். பிகாஸ் நீங்கள் செல்ஃப் பப்ளிஷிங் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் இதை வச்சு தான் நாளைக்கு நீங்கள் நெட்டில் போட போகிறீங்க. சர்ச் என்ஜின்ஸ் வந்து கூகுளோ இல்லை யாஹோ வாட் எவர் மேபி எது எந்த சர்ச் என்ஜின் வந்து தேடி எடுக்க போதோ உங்களுடைய டைட்டில் அண்ட் கவர் பேஜ் எல்லாமே வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். என் புக்கு வந்திருக்கு ஆனால் நெட்டில் தேடி பார்த்தா என் புக்கு வரமாட்டேங்குது அப்படின்னு சொன்னால் பிகாஸ் மேபி இந்த இதில் நம்ம மிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ கவர் பேஜ் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் பிகாஸ் தட் இஸ் ஆல் அதை அதைத்தான் வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஃப்ரண்ட் பேஜில் கூகுள் புக்ஸ் மாதிரியான கம்பெனிஸ் வந்து என்ன செஞ்சுக்கலாம்னா அதைத்தான் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. தென் அது மாதிரி பிளாகியாரிசம் இஸ் மோர் இம்பார்ட்டன்ட். நான் புக்கு பப்ளிஷ் பண்ணிட்டேன், இன்றைக்கி வந்து நான் காப்பி பண்ணி போட்டிருக்கிறேன், இன்றைக்கி கண்டுபிடிக்கலன்னு நம்ம இது பண்ணுவோம், ஆனால் என்றைக்கு நாளுமே வந்து ஆன்லைனில் இருக்குது அப்படிங்கிறப்ப வந்து எனி டைம் யூஆர் இன் ரிஸ்க். அது வந்து பிளாகியரிசம் இஸ் சுட் பி அவாய்டட். தென் அந்த சப்போஸ் நீங்கள் சேல்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூ நான் எழுதணும், கொஞ்சம் நல்லா சேல்ஸ் ஆகணும் என் புக்கு அப்படின்னு சொன்னால் ஏற்கனவே சொன்ன மாதிரி டைட்டில் அண்ட் இட்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் போய் ஆர்கானிக் கெமிஸ்ட்ரின்னு நான் புக் எழுதுனேன்னா யாருமே வாங்க மாட்டாங்க. ஆனால் ஆர்கானிக் கெமிஸ்ட்ரியில் தேர் ஆர் நம்பர்ஸ் ஆஃப் என் நம்பர்ஸ் ஆஃப் புக்ஸ் ஆர் தேர். ஸோ அப்போ வந்து கொஞ்சம் நாவலாக இருக்கணும், டைட்டில் கொஞ்சம் யூனிக்காக இருந்தால் மட்டும்தான் அந்த சேல்ஸ் பெர்ஸ்பெக்டிவ்ல சேல்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து உங்களுக்கு வந்து இதாக இருக்கும். ஸோ இது வந்து இன் கேஸ் ஆஃப் செல்ஃப் பப்ளிஷிங்கில் இருந்தாலும் சரி, பிஓடியில் இருந்தாலும் சரி. ஓகே, இது அந்த மாதிரி ஸ்பைன்ங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதாவது எத்தனை பேஜ் வரப்போகுது அந்த ஸ்பைன், ஒரு விஷயம் சொன்னோம் இல்லையா, அந்த ஸ்பைன் வந்து நான் பிகாஸ் நீங்கள் கவர் பேஜ் டிசைன் பண்ணும்போது அந்த ஸ்பைனுக்கு நீங்கள் பர்டிகுலர் ஸ்பேஸ் கொடுத்தாகணும். நான் சப்போஸ் நீங்களாக பப்ளிஷ் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த ஸ்பைனை வந்து நம்மளாக தான் டிசைட் பண்ணணும். அந்த பிகாஸ் நீங்கள் பைன் பண்ணி முடிச்சு உங்கள் கையில் வரும்போது அந்த ஸ்பைனில் தான் நீங்கள் அந்த புக்கோட டைட்டிலாம் அடிப்பீங்க. ஃப்ரண்ட்லையும் இருக்கும், நான் சைடில் வந்து புக்குடைய இதில் வந்து ஸ்பைன்லையும் நம்ம வந்து செய்வோம், புக்கோட டைட்டில் உங்களுடைய நேமெல்லாம் அடிப்பீங்க. ஸோ அது அந்த ஸ்பைனும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே ரைட், நான் இப்போ வந்து டேரெக்டாக செல்ஃப் பப்ளிஷிங் பண்ணுறதுக்குள்ளே டேரெக்டாக உள்ள டேரெக்டாக ISBN நீங்களே எப்படி வாங்கலாம் அப்படிங்கிறத டேரெக்டாக சொல்கிறேன். பிகாஸ் ஆல்ரெடி போன வருஷம் நம்ம காமர்ஸில் பண்ணோம், இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட்லேயுமே பண்ணியிருந்தோம், ISBN வாங்கியிருந்தோம். இது ரொம்ப ஈஸியான வேலை தான், யூ கேன் கெட் இட் வித்தின் 2 or 3 days யூ கேன் கெட் இட். ரைட், இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு ராஜா ராம்மோகன் ராய் நேஷனல் ஏஜென்சி இதில் உள்ளே போயிருங்க. இது வந்து டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஹையர் எஜுகேஷன் கீழே தான் வருது. இந்த சைட்டில் போயிருங்க. இதில் வந்து அந்த அப்ளிகன்ட் லாகின் அந்த இடத்துல இல்லை நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்குவாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் அப்ளிகன்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் ரொம்ப பேசிக்காக தான் கேட்கும், உங்களுடைய ஆதார் ப்ரூஃப் கேட்கும் நீங்கள். ஏன்னா பிகாஸ் நம்ம காலேஜிலேருந்து பப்ளிஷ் பண்ண முடியாது. ஏன்னா என்ன ரீசன் சொன்னால் நீங்கள் பேன் நம்பர் கொடுக்கணும், அது மாதிரி ஆதார் கொடுக்கணும். ஏன்னு கேட்டால் நாளைக்கு நீ இதில் சேல்ஸ் ஆனாலும் சரி எதுவும் எல்லாமே அவங்க மானிட்டர் பண்ணுறதுக்காக இதுலேருந்து அவங்க எடுத்துக்கிறாங்க. ஸோ நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு உங்கள் ஐடென்டிட்டி ப்ரூஃப் அஸ் வெல் அஸ் பேன் கொடுத்து நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுக்கோங்க. தென் அதுக்கு அடுத்தது எல்லா ரிஜிஸ்ட்ரேஷனும் முடிச்ச பிறகு உங்கள் மெயிலுக்கு அந்த பாஸ்வேர்டு எல்லாமே வந்துடும். நீங்கள் அப்ளிகன் லாகின்ல போய் அடுத்து என்ன செஞ்சிடலாம், நீங்கள் லாகின் ஆகிடலாம். ஸோ லாகின் ஆன பிறகு இதுதான் லாகின், இதுதான் ஃபஸ்ட் விண்டோவாக இருக்கும். ஸோ நீங்கள் உங்கள் இமெயில் அட்ரஸ் எல்லாத்தையும் உள்ள நோட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் லாகின் ஆன பிறகு
ஸோ உள்ளே போன பிறகு இது ஃப்ரண்ட் பேஜ், இது உள்ள இப்போ என்னோட இதில் நான் லாகின் ஆகிருக்கிறேன். இப்போ இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் மை அப்ளிகேஷன், நான் ரெட் பாக்ஸில் ஒன்று காமிச்சிருக்கேன், மை அப்ளிகேஷன் ஐஎஸ்பிஎன் ரெக்வஸ்ட்னு ஒன்று இருக்கும். ஸோ இதில் வந்து அந்த இதை போய் நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணால் இதுதான் ஐஎஸ்பிஎன் உங்களுக்கு வாங்கி தரக்கூடிய இடம். இந்த இதை இதுதான் போட்டு நெக்ஸ்ட் உள்ளே போனவுடனே இது ஆல்ரெடி நான் ஒரு புக்கு வாங்கினது, நான் ரிட்டர்ன் பண்ணிட்டேன். அந்த மேலே வந்து நியூ அப்ளிகேஷன் ஒரு ஆப்ஷன் இருக்கும், அந்த நியூ அப்ளிகேஷனை கிளிக் பண்ணுங்கள். உள்ளே போய் அந்த இதில் ஐஎஸ்பிஎன் கிளிக் பண்ணிட்டு நியூ ரிஜிஸ்ட்ரேஷனில் போய் கிளிக் பண்ணுங்கள். நியூ அப்ளிகேஷன் கிளிக் பண்ணிங்கன்னா உள்ள சில ஃபார்மட்ஸ் கேட்கும், சரியா? இது இந்த விண்டோ நான் ஆல்ரெடி ஒரு நம்பர் வாங்கினேன், சும்மா ட்ரையலுக்காக வாங்கினேன். லாஸ்ட் டைம் வந்து நம்ம இதுக்காக வாங்கினோம், பட் நான் கேன்சல் பண்ணிட்டேன். அது எனக்கு இந்த இதில் நான் போகலை, ஆக்சுவலாக நான் பண்ணலை, செல்ஃப் பப்ளிஷ் பண்ணலை. இதை நான் கேன்சல் பண்ணிட்டேன், கேன்சல் பண்ணி அந்த நம்பர் ரிட்டர்ன் பண்ணிட்டேன். ஆக்சுவலாக நெக்ஸ்ட் பா, இப்போ இது நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக நான் இது ரிஜிஸ்டர்லாம் பண்ணல, ஜஸ்ட் டெமோக்காக நான் எடுத்துருக்கிறேன். உங்கள் நேம் அடிச்சுக்கோங்க, ஏன்னா பிகாஸ் காலேஜ் நேமில் வாங்க முடியாது, காலேஜ் நேமில் நீங்கள் பண்ண முடியாது, பிகாஸ் நீங்கள் டேக்ஸபிள். இது இந்த புக்ஸில் வரக்கூடிய இன்கம் உங்களுக்கு டேக்ஸபிள். ஸோ காலேஜ் இதை வச்சு நம்ம ஐடென்டிட்டி எல்லாம் அவங்க அக்செப்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு உங்கள் நேமில் நீங்கள் அடிச்சிருக்கோம், உங்கள் வீட்டு அட்ரஸ் தான் கொடுக்க போகிறீங்க. காலேஜ் அட்ரஸ் நீங்கள் கொடுக்க முடியாது. பேனில் என்ன நம்பர் இருக்குதோ, பேன் அட்ரஸ் என்ன இருக்குதோ, அல்லாட்டி ஆதார் ஐடி என்ன இருக்குதோ, அதில் இருக்க அட்ரஸ் தான் நீங்கள் கொடுத்தாங்கணும். இங்கே வந்து இப்போ டைட்டில் நான் அடிச்சிருக்கேன், என்ன டைட்டில், ஒரு டைட்டில் அடிச்சிருக்கிறேன், எலக்ட்ரோ கெமிக்கல் டெக்னாலஜிஸ் ஃபார் எனர்ஜிஸ்ட் ஒரு இந்த டைட்டில் கொடுத்துருக்குறேன். கீழே வந்து கேட்டகரிஸ் கொடுத்துருப்பாங்க. இது வந்து இப்போ எனக்கு வந்து வரது வந்து என்னோட வந்து சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியில் வருது. ஸோ நான் இங்கே கீழே செலக்ட் பண்ணிட்டு இங்கே கோ ஆத்தர் ஆட் பண்ணுறீங்களா, இங்கே ஒரு ஆள் தான் பண்ணுறீங்களா, இல்லை ரெண்டு பேர் பண்ணலாம், இல்லை நீங்கள் புக் சாப்டராக போடலாம், வாட் எவர் மேபி. இதில் நீங்கள் வேணால் உங்கள் இன்னும் ஆத்தர்ஸ் ஆட் பண்ணவும் செய்யலாம். இப்போ நான் சிங்கிள் ஆதர் தான் நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன், ஏன்னு கேட்டால் நாளைக்கு ஏதாவது ராயல்ட்டியில் இஷ்யூஸ் வரக்கூடாது. சிங்கிள் ஆதர்ங்கிறது தான் சேஃப் சைடு. ஸோ நோ போயிட்டு அடுத்து நீங்கள் அப்படியே நெக்ஸ்ட் போயிட்டே இருக்க வேண்டியதான். எல்லாமே யூசர் ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்கும். ஸோ கடைசியில் முடித்த பிறகு அல்டிமேட்டாக நீங்கள் ஃபில் பண்ண டேட்டா எல்லாமே ஒரு சிங்கிள் டெம்ப்ளேட்டாக காமிக்கும் உங்களுக்கு. நீங்கள் அடித்த டேட்டாஸ்லாம் கரெக்ட் தானான்னு சொன்னோடனே சப்மிட் கொடுத்துட்டீங்கன்னு சொன்னால் த ப்ராசஸ் வில் பி கம்ப்ளீட். தட்ஸ் ஆல். இஸ் பெரிய மேட்டரே கிடையாது. நீங்கள் எடுத்தீங்கன்னா ஒரு 2 hours திஸ் ஜாப் கேன் பி டன். அந்த இது மட்டும் உங்களுக்கு இந்த சாஃப்ட் காப்பி மட்டும் உங்கள் கையில் இருக்கணும், அந்த அட்ரஸ் ப்ரூஃப் மட்டும் உங்கள் கையில் சாஃப்ட் காப்பியாக இருந்துச்சுன்னா யூ கேன் டூ இட் வித் இன் அன் அவர். ஓகே பா, நெக்ஸ்ட். ஸோ இப்போ இது முடித்தவொடனே எப்படி இந்த நம்பர் வரும்னு சொன்னால் இந்த மாதிரி தான் வந்திருக்கும். ஒரு உங்களுக்கு அப்ளிகேஷன் இஸ் ப்ராசஸ், அப்ளிகேஷன் உங்கள் நம்பரை கொடுத்து இந்த மாதிரி ஒரு ஐஎஸ்பிஎன் நம்பரையும் கொடுத்துருவாங்க. இது ஏற்கனவே நான் முன்னாடி பண்ணது. இது இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு நம்பர் அலோகேட் ஆகிடும். தட்ஸ் ஆல். இப்போ இது வந்த பிறகு நீங்கள் புக்கு அவங்க சொன்ன மாதிரி, இதுக்கு பிறகு இன்னும் சில ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது. நீங்கள் முடித்தவுடனே அந்த புக்கோடைய ஃப்ரண்ட் பேஜு, அதை அந்த டைட்டிலோடு இருக்கக்கூடிய ஃப்ரண்ட் பேஜு, எந்த பப்ளிஷஸ்ட்டை நீங்கள் பண்ண போகிறீங்க, என்ன ப்ரிண்டஸ்ட்டு நீங்கள் பண்ண போகிறீங்க, இது மாதிரியான டீட்டெயில்ஸ்லாம் கேட்பாங்க. இப்போ இதை பொறுத்தவரை பப்ளிஷர் நீங்கள் தான். பிரிண்டிங் வந்து ஏதாவது ஒரு பேர் போடணும், நீங்கள் ராஜபாலன் ராஜேஷ் காலேஜ்னே கூட போடலாம். அந்த இடத்துல பிரிண்ட் பண்ணுறது ராஜேஷ் காலேஜ் நாங்கள் பண்ண போகிறோம், அதை அவங்க பெருசாலாம் எடுத்துக்கலாம். நாங்கள் எங்கே பிரிண்ட் பண்ண போகிறோங்கிறது இதில் நீங்கள் பாயிண்ட் அவுட் பண்ணணும். எதாவது இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச பிரிண்டர்ஸ் கூட நீங்கள் கொடுத்துக்கலாம். இது வந்து இதெல்லாம் ஆப்ஷனல் தான். ஸோ முடிச்ச பிறகு இதில் ஐஎஸ்பிஎன் நம்பர் வந்துடும். இப்போ நீங்கள் என்ன செய்ய போகிறீங்கன்னா, ஒரு A5 ஷீட்டில் இருக்கக்கூடிய உங்கள் புக்கை பிரிண்ட் பண்ணி இந்த நம்பரை எடுத்து பின்னாடி பார் கோடை என்ன செஞ்சுறீங்கன்னா பேக் சைடில் பிரிண்ட் பண்ணிட்டீங்கன்னா இந்த புக் சாப்டர் வில் பி கம்ப்ளீட்டாக ப்ரொவைடட். கவர் பேஜ் நீங்கள் கிரியேட் பண்ணியிருக்கணும், உள்ள கண்டென்ட் கிரியேட் பண்ணியிருக்கணும், இண்டெக்ஸ் இருக்கணும், கண்டென்ட் இருக்கணும். இருந்துச்சுன்னு சொன்னால் தட் வில் பி கம்ப்ளீட்டட். ஏகன் இண்டெக்ஸோ இல்லை கண்டென்ட்டோ உங்களுக்கு எப்படி கிரியேட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் டைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து அதை உங்களுக்கு ரொம்ப சிம்பிளாகவே சொல்கிறேன், வேர்டில் ஈஸியாகவே பண்ண முடியும். நான் சொன்னால் அது நீங்கள் ஒன்றா ஒவ்வொரு வேர்டாக ஒவ்வொரு பேஜாலாம் தேட வேண்டாம். ஒரு வேர்டு ஒரு இடத்துல நீங்கள் மார்க் அவுட் பண்ணிட்டீங்கன்னா அந்த வேர்டு வந்து அந்த கீவேர்டு வந்து எத்தனை இடத்துல இருக்குதோ எல்லாத்தையுமே வேர்டு வந்து ஃபெச் பண்ணி எடுத்துரும். அந்த மாதிரியான ஆப்ஷன் வேர்டில் இருக்குது. ஸோ கண்டென்ட்டே அது மாதிரி தான், டைட்டிலருந்து எல்லாத்தையும் சாப்டரோட ஃப்ரண்ட் பேஜில் நீங்கள் கண்டென்ட் வைக்கிறதுக்குமே சிங்கிள் கிளிக்கில் எல்லாத்தையும் பண்ணிடலாம். ஸோ அதுக்கடுத்து கடைசியாக எல்லாம் முடிச்சுட்டு கம்பைல் பண்ணிவிட்டு யூ கேன் கோ ஃபார் த பிரிண்டிங். பிரிண்ட் பண்ணும்போது A5 வச்சுட்டு நீங்கள் அதை நான் சொன்ன மாதிரி மார்ஜின் அந்த ஸ்ப்ளைன்லாம் பார்த்துக்கோங்க. பிகாஸ் சப்போஸ் இஃப் ஆர் கோயிங் ஃபார் ஆன்லைன் சேல், இல்லை நீங்கள் ஒரு வெளியில் நம்ம காலேஜில் டிஸ்பிளே பண்ண போகிறோம், இல்லை காமிக்க போகிறோம் அப்படிங்கிறப்போ அது வந்து ரொம்ப எலிஜிபிளாக இருக்கணும் அப்படிங்கிறப்போ அதில் அந்த உள்ள இருக்கக்கூடிய ஃபிகர்ஸாக இருக்கட்டும், இல்லை வந்து உள்ள இருக்கக்கூடிய பிரிண்டிங் அந்த லெட்டர்ஸாக இருக்கட்டும், எல்லாமே கொஞ்சம் கிளியராக இருக்கணும் அப்படிங்கிறப்போ அது கொஞ்சம் எஃபர்ட் எடுத்துக்கோங்க. ஸோ தட்ஸ் ஆல். இது ஒன்றும் பெரிய இந்த விஷயம்லாம் கிடையாது. முடிச்சிட்டிங்கன்னா சப்போஸ் வித்தின் 3 days உங்களுக்கு அப்ரூவல் ஆகிடும். மேக்ஸிமம் 3 to 4 days வந்துடுது, ஐஎஸ்பிஎன் கிளியர் ஆகி வந்துடுது. இதில் நீங்கள் ராஜாராமன்றாங்களே நீங்கள் பண்ணிடலாம். ஓகேவா, நெக்ஸ்ட்டா. ஸோ இப்போ இது நான் ஒரு அந்த புக்கு இப்படி தான் வந்துச்சு. ஆக்சுவலாக இந்த அந்த இதை வந்து நான் எடுத்து திருப்பி ஒரு காமிச்சிருக்கேன். அந்த கிளிக் பண்ணிங்கன்னா எப்படி அந்த புக்குடைய டைட்டில் வந்திருக்கும், எப்படி வந்திருக்கும், எல்லாமே நான் காமிச்சிருக்கேன். 2023 பண்ணது இது எல்லாமே நம்பர்ஸ்லேருந்து எல்லாமே உங்களுக்கு காமிச்சிடும். இப்போ இதை வந்து இதெல்லாமே ஜஸ்ட் செல்ஃப் பப்ளிஷிங். இது வந்து பெரிய விஷயம் கிடையாது. பட் இப்போ நான் சொல்கிறது POD. இப்போ நீங்கள் செல்ஃப் பப்ளிஷிங் பண்ணுறப்ப வந்து என்ன செய்கிறேன்னா, இப்போ நான் ISBN வந்து நான் சர்ச் பண்ணி பார்க்குறேன். இப்போ நீங்கள் ISBN வாங்கிட்டீங்க, நீங்கள் ISBN வந்து நான் வந்து இப்போ IKC கொடுக்க போகிறேன், மேடம் வந்து நீங்கள் உண்மையிலே பப்ளிஷ் பண்ணியிருக்காங்களான்னு பார்க்கணும்னு நினைக்கிறாங்க. ஆன்லைனில் போய் உங்கள் ISBN அடித்தாங்கன்னா வராது. இந்த ISBN வந்து ஹிடனாக தான் இருக்கும். இதை வந்து
சர்ச் என்ஜின்ஸ்னால கண்டுபிடிக்க முடியாது. நீங்கள் கூகுளில் போய் இந்த மாதிரி நம்பர் வாங்கியிருக்கீங்க இல்லையா, இந்த நம்பரை கூகுளில் சர்ச் என்ஜின்ஸால் கண்டுபிடிக்க முடியாது, பிகாஸ் இதெல்லாம் ஹிடனாக தான் இருக்கும். ஸோ அப்போ எப்போ எப்போ உங்களுடைய புக்கு வந்து விசிபிளாக இருக்கும், எப்போ வந்து அது சேல்ஸுக்கு போகலாம், இதில் இன்னும் சேல்ஸுக்கு போயிருக்காது, எப்போ இதை நீங்கள் சேல்ஸுக்கு கொண்டு போகலான்னு சொன்னால் தென் யூ ஹேவ் டு கோ ஃபார் த பிஓடி பப்ளிஷர்ஸ். நான் வந்து பப்ளிஷர்ஸை சொல்லலை, ஏன்னா மூணு கேட்டகரியில் ஃபஸ்ட்டு ஒன்று ஸ்டாண்டர்ட் பப்ளிஷர்ஸ், நான் அதை சொல்லலை, அது ரொம்ப டஃப்பான வேலை. செகண்ட் சாய்ஸ் சொன்னோம் இல்லையா, பிஓடின்னு சொன்னல, பிரிண்ட் ஆன் டிமாண்ட், இது வந்து கொஞ்சம் எளிமையான வேலை தான். இதுக்கு ஐஎஸ்பிஎன் அவனே வாங்கி கொடுத்துருவாங்க, நீங்கள் ஐஎஸ்பிஎன் அப்ளை பண்ண வேண்டாம். சரியா, நான் ஒரு சில சைட்ஸை மட்டும் சொல்கிறேன், அதில் எப்படி டெம்ப்ளேட்ஸ் இருக்கும் அதை மட்டும் நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லிட்டேன். 6x9 தான் ஸ்டாண்டர்டான டெம்ப்ளேட். நீங்கள் சப்போஸ் இது பண்ணணும்னு சொன்னால் அந்த டெம்ப்ளேட் வந்து மேடத்துக்கு அனுப்பியிருக்கிறேன், நான் ஒரு டெம்ப்ளேட் ஒன்று அனுப்பிட்டேன், அதில் தான் நீங்கள் டைப் பண்ணணும். அதில் நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் ஒரு 30 பக்கம் பண்ணுறீங்க, 50 பக்கம் பண்ணியிருக்கீங்கன்னு சொன்னால் தென் இட் கேன் பி கன்வெர்டட் இன்ட்டு புக், ப்ரொவைடட் அதில் பிளாகியரிசம் கம்மியாக இருந்து அந்த இது டைட்டில் அவங்க பார்க்க மாட்டாங்க. பிஓடி வந்து டைட்டில் நாவலாக இருக்கணும், ரொம்ப யூனிக்காக இருக்கணும், அப்படிலாம் பார்க்க மாட்டாங்க. எனி டைட்டில் தே கேன் அக்செப்ட். ஓகே சார், நான் ஒரு சில ரொம்ப ப்ராமினண்ட்டான ஃப்ரீ, எல்லாமே ஃப்ரீ தான், இதுக்கு எந்த சார்ஜும் நீங்கள் கொடுக்க வேண்டாம். ஸோ ஒரு சில ப்ராமினண்ட்டான பப்ளிஷர்ஸ் மட்டும் நான் காமிக்கிறேன். ஃபஸ்ட் ஒன் இப்போ கேடிபி, கிண்டில் டைரக்ட் பப்ளிஷிங்கிறது ரொம்ப காமன், எல்லாருக்கும் தெரிஞ்சது, ரொம்ப ஈஸியானது. இது வந்து அமேசானுடைய ஓன் கம்பெனி, ஸோ அதனால் வந்து நமக்கு வந்து வைட் ரீச் இருக்கும். உங்களுக்கு வந்து இன்டர்நேஷ்னலாக உங்கள் புக்கை எங்கே தேர்னாலும் பார்க்க முடியும், எந்த கண்ட்ரியில் தேர்னாலுமே உங்கள் புக்கை பார்க்க முடியும். ஸோ கிண்டில் டைரக்ட் பப்ளிஷிங் போயினீங்கன்னா நெட்லேயே நீங்கள் அடித்து பார்க்கலாம், கிண்டில் டைரக்ட் பப்ளிஷிங். இங்கே போனீங்கன்னா அதனுடைய பப்ளிஷிங்குள்ளே மேனுஸ்கிரிப்ட் என்ன இருக்கணும், மார்ஜின் என்ன இருக்கணும், ஃபார்மெட் என்ன, இதில் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. நீங்கள் வந்து 6x9 அடிச்சிங்கன்னா ஈஸியாக அக்செப்ட் ஆகும். நான் இல்லை, நான் வந்து 5x8 அடிச்சிருக்கிறேன்னு சொன்னால் அக்செப்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க, கடைசி ஸ்டேஜில் நிப்பாட்டிடுறாங்க, ப்ராசஸ் நிப்பாட்டிடுறாங்க. தேவைப்பட்டால் அதில் பியர் ரிவ்யூவும் பண்ணுறாங்க, ஆனால் மேக்ஸிமம் பண்ணுறதில்ல. எனக்கு தெரிய இப்போ நான் ஒரு 2-3 புக் இதில் பண்ணியிருக்கிறேன், பட் எனக்கு தெரிய ரொம்ப பெருசாலாம் ரொம்ப ஸ்டிஞ்சென்ட்டெல்லாம் இல்லை, ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. ஒரே ஒரு விஷயம், அவங்க சொன்ன சைஸில் அடிக்கணும், அவங்க ட்ரிம் சைஸ்லேருந்து ஆரம்பித்து அந்த மார்ஜின் இதை நீங்கள் டவுன்லோடே பண்ணலாம். கீழே நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா டவுன்லோடு டெம்ப்ளேட்னு இருக்கும், அங்கே கிளிக் பண்ணிங்கன்னா டவுன்லோட் ஆயிரும். டவுன்லோடே நீங்கள் அப்படியே அடிச்சிட்டே வர வேண்டியதான், அடிச்சிட்டே போக வேண்டியதான். கடைசி நம்ம கண்டென்ட்டையும் இண்டெக்ஸையும் சேர்த்துக்கலாம், அதிலே ரூல்ஸ்லேயே கொடுத்துருப்பாங்க. நீங்கள் படிச்சு ரொம்ப பெரிய லென்த்னு நான் அதை கட் பண்ணிட்டு அதெல்லாம் எடுக்கலை, கண்டென்ட்லேயே கொடுத்துருப்பாங்க என்னென்ன நீங்கள் சேர்க்கணும் அப்படின்னு எல்லாமே நாம்ஸ் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப சிம்பிள், ஜஸ்ட் ப்ரிப்பேர் த புக், அடுத்த ஸ்டேஜ் வந்து வி வில் ஹெல்ப் யூ. நாங்கள் வந்து உங்களுக்கு அது எப்படி கிரியேட் பண்ணணுங்கிற உங்களுக்கு இண்டெக்ஸோ கண்டென்ட்டோ நாங்கள் கிரியேட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாகவே நாங்கள் பண்ணிடுவோம். இது வந்து என்னோட அந்த ஒரு புக், இது வந்து ஆக்சுவலாக பிரிண்ட் ஆன் டிமாண்டில் பண்ணால் தான் இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்கள் விண்டோ உள்ளே நீங்கள் போய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நீங்கள் பப்ளிஷ் பண்ண பிறகு அந்த விண்டோ இப்படி தான் இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ ராயல்ட்டி, இதில் ராயல்ட்டி எல்லாமே கொடுத்துருவாங்க, எப்போ எப்போ சேல்ஸ் ஆகிட்டுருக்கு, எவ்வளோ சேல்ஸ் ஆகிட்டு எல்லாமே அதை பார்க்க முடியும், ரொம்ப ஈஸியாக இருக்கும். அகெயின் இந்த இதில் கவர் டிசைன் என்னால் உங்களால் பண்ண முடியலன்னா அவன் பண்ணி கொடுப்பான், இல்லை நீங்களும் பண்ணலாம். இதுலேயே ரெண்டு ஆப்ஷன் இருக்குது, கவர் டிசைன் என்னால் பண்ண முடியலன்னா இதை மினிமம் ஒரு சார்ஜ் வாங்குறாங்க, அவங்களே கவர் டிசைன் பண்ணுறாங்க, இல்லை நாங்களே பண்ணிடுவேன் கவர் டிசைன் சொன்னால் கவர் டிசைனே அவங்களே நீங்களே பண்ணலாம். ஸோ இதில் ஒரே ஒரு டிஃபிகல்ட், அது கொஞ்சம் டிஃபிகல்ட் பார்ட் தான், எல்லாமே ஆன்லைனில் செக் பண்ணிகிட்டே போகலாம் நீங்கள். இதை வந்து இதில் ஒரு பெரிய ப்ளஸ் வந்து உங்கள் புக்கு வந்து நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணிங்கன்னா ஈஸியாக கிடைக்கும். இப்போ நீங்களாம் வாங்கின ஐஎஸ்பின்னு இருக்கு இல்லையா, அது நீங்கள் அப்லோட் பண்ணி நீங்கள் இப்போ நாளைக்கு நீங்களே ஒரு இடத்துல அப்லோட் பண்ணி வச்சுருந்தாலுமே சர்ச் என்ஜின்ஸ் அவ்வளோ ஈஸியாகலாம் எடுத்துக்காது. ஏன்னா இவன்ட்ட வந்து இந்த இவன் என்ன செய்வானா எஸ்இஓன்னு சொல்லுவாங்க, சர்ச் என்ஜின் ஆப்டிமைசேஷன்லாம் பண்ணிடுவாங்க, சர்ச் என்ஜின் வந்து இவங்க எப்படி டியூன் பண்ணி வச்சுருப்பாங்க, ஸோ தட் உங்கள் புக்கு இதுவே ஐடென்டிஃபை பண்ணிடும். ரைட், இது செகண்ட் ஒன், இது வந்து நார்மலாக நிறையா பேர் பண்ணுறாங்க, லேம்பர்ட்னு சொல்கிறது. இது வந்து ஸ்டாண்டர்ட் இல்லைனாலும் இது வந்து கிண்டில் டைரக்ட் அளவுக்கு ஸ்டாண்டர்ட் கிடையாது. ஏன்னா பிகாஸ் நாங்கள் வந்து நிறைய ரிவ்யூஸ் பார்த்தேன், லேம்பர்ட்டை நல்லா சொல்ல மாட்டேங்கிறாங்க, பிகாஸ் அது வந்து கொஞ்சம் ஸ்பேம், அந்த சைட் வந்து இட்ஸ் நாட் குட், அதை வந்து உங்கள் புக்குக்கு பெரிய க்ரெடிபிலிட்டி கொடுக்காது இது வந்து ஆக்சுவலாக. பட் லேம்பர்ட் நிறையா பேர் வந்து ரொம்ப ஒன் ஆஃப் த ஈஸியஸ்ட் சாய்ஸ், பட் இதுலேயும் ஐஎஸ்பிஎன் கொடுத்துருவாங்க, இதுவும் ஈஸியாக தான் பண்ணுறாங்க. இது வந்து அகெயின் அடுத்த ஒரு சாய்ஸ், ஆனால் இதில் ராயல்ட்டிலாம் அந்த அளவுக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, எதுவுமே கிடையாது, எல்லாமே ஹிடனாக இருக்குதுங்கிறாங்க. இது வந்து ஒரு லேம்பர்ட்டுங்கிற ஒரு கம்பெனியோட, இதுவும் பிரிண்ட் ஆன் டிமாண்டில் தான் பண்ணுறாங்க. அகெயின் இதுலேயும் எல்லாமே நீங்கள் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் அகெயின் அந்த பான்ஸ் நோபிள்ஸுங்கிறது, இது வந்து அடுத்த ஒரு ஸ்டாண்டர்ட் ப்ரெஸ்ஸு, எஸ்பெஷலி இங்கிலீஷ் பீப்புளுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதாவது ஆர்ட்ஸ் அண்டு லிட்ரேச்சர் அவங்களுக்கு வந்து இந்த இது நிறைய அதில் பப்ளிஷ் பண்ணுறாங்க, சயின்ஸுக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ இது வந்து ஒன் ஆஃப் த ப்ராமினன்ட், அதாவது கம்பேர் வித் லேம்பர்ட்டை கம்பேர் பண்ணுறப்போ இதுக்கு ரெப்புடேஷன் நல்லா இருக்குது, அதாவது கூகுளோட ரெப்புடேஷன் இதுக்கு நல்லா இருக்குது. தென் நெக்ஸ்ட் வந்து ரைட், இந்தியன்லேயே வந்து ஒரு புக் கம்பெனி ஒன்று இருக்குது, தட் இஸ் கால்டு நோஷன் ப்ரெஷ். இவங்களும் என்ன செய்கிறாங்கன்னா, நீங்கள் லாகின் ஆகிக்கோங்க, நோஷன் ப்ரெஸ்ங்கிறது இந்தியாவிலேயே ஆக்சுவலாக இருக்கக்கூடிய, இப்போ நான் அதுக்கு முன்னாடி சொன்ன மூணு பேருமே வந்து இந்தியன்ஸ் கிடையாது, எல்லாமே வந்து ஃபாரின் பப்ளிஷர்ஸ், இது வந்து இந்தியன் பப்ளிஷர்ஸ். இது எந்த வாட் எவர் மேபி எதில் எல்லா இதுலேயுமே ஃப்ரீ தான்,
ஒரே ஒரு விஷயம், மேனுஸ்கிரிப்ட் உங்கள்கிட்ட இருக்கணும், நீங்கள் அப்லோட் பண்ணணும், கவர் டிசைன் பண்ணணும், இல்லைனா கவர் டிசைன் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு பைசா கொடுத்துடணும், தென் தட் வில் பி பப்ளிஷ்டு. சரி, பட் இது எல்லாத்துலேயுமே நீங்கள் புக்கு பப்ளிஷ் பண்ணிட்டீங்கன்னா நெட்டில் சர்ச் பண்ணிங்கன்னா உங்கள் புக்கு ஐடென்டிஃபை பண்ணிடும். வெப் சர்ச் என்ஜினில் போய் நீங்கள் உங்கள் புக்கோட டைட்டிலையோ ஐஎஸ்பியோ அடிச்சிங்கன்னா இந்த பிஓடி எல்லாமே, இந்த கம்பெனிஸ் எல்லாமே ஐடென்டிஃபை பண்ணுற அளவு தான் வச்சுருக்காங்க. அந்த கடைசியாக வந்து இந்த லூலு பப்ளிஷர்ஸ்ன்னு சொல்லக்கூடியது, இவங்க வந்து ஒன் ஆஃப் த பெஸ்ட் ஒன் எனக்கு தெரிஞ்சு, ரொம்ப குவாலிட்டியாக இருக்கிறாங்க. பட் என்ன அப்படின்னு சொன்னால் இதில் கொஞ்சம் சார்ஜ் வாங்குறாங்க, அதனால தான் அதை கடைசியாக சேர்த்துருக்கேன், லூலு பப்ளிஷர்ஸை கடைசியாக சேர்த்துருக்கேன். பட் இவங்க ரொம்ப ப்ராம்ப்டாக இருக்காங்க, நிறையா வந்து சயின்டிஃபிக் புக்ஸ் இவங்க நிறையா கொண்டு வர்றாங்க. ஆர்ட்ஸ் அண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் லிட்ரேச்சருக்கு பான்ஸ் பண்ணுற மாதிரி இவங்க வந்து சயின்ஸுக்கு நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ இது எல்லாமே பிரிண்ட் ஆன் டிமாண்ட், தே ஆர் பிரிண்டிங் யுவர் புக் ஃப்ரீ ஆஃப் சார்ஜ். உங்களுக்கு ஆத்தர் காப்பி எதுவும் வருமானம் வராது, ஃப்ரீயாக சார்ஜஸ் வராது. நீங்கள் ஸ்டாண்டர்ட் பப்ளிஷர்ஸை போய் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஃப்ரீயாக ஒரு 20 காப்பியோ 30 காப்பியோ கொடுத்துருவாங்க. ஆனால் இந்த மாதிரி பப்ளிஷர்ஸ் வந்து காப்பி அங்கே இருக்கும், நீங்கள் ஆர்டர் போட்டு நீங்கள் திருப்பி உங்கள் புக்கை நீங்களே பைசா கொடுத்தா வாங்குற மாதிரி இருக்கும். பட் இதுக்கு ராயல்ட்டி உண்டணும், ராயல்ட்டி வந்து இதில் இருக்கும். பட் இது வந்து வெப்பில் வந்து நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா கிடைக்கும். ஸோ இது போக இன்னும் பப்ளிஷர்ஸ் இருக்காங்க. நான் மற்ற பப்ளிஷர்ஸ்லாம் எதுக்கு லிஸ்ட் அவுட் பண்ணலன்னா, அது அந்த தூரத்து அந்த அளவுக்கு ரெப்புடேஷன் இல்லை, அந்த அளவுக்கு ஒரு க்ரெடபிலிட்டி இல்லை. ஸோ அதனால் எனக்கு தெரிஞ்ச புக்ஸை மட்டும் தான் நான் பார்த்துருக்கேன், பிகாஸ் நான் பிரிண்ட் ஆன் டிமாண்ட்லையும் பண்ணியிருக்கிறேன், ஸ்டாண்டர்ட் பப்ளிஷர்ஸ்டையும் பண்ணியிருக்கிறேன். என்னோடய சாய்ஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் பப்ளிஷிங் தான், பிகாஸ் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது, நிறைய சஜஷன்ஸ் கொடுக்குறாங்க, நிறைய குறை சொல்கிறாங்க, இந்த ஒர்க்கை மாற்றுங்கம்பாங்க, உங்களை ரொம்ப புழிஞ்சு எடுத்துருவாங்க, ஒர்க்குக்கு வந்து நீங்கள் தனியாக உட்கார்ற மாதிரி இருக்குது. பட் அதுக்கு நீங்கள் ஒர்க் பண்ணதுக்கு ஈல்டு உங்களுக்கு இருக்கும், டீசெண்டான ரிட்டர்ன் கிடைக்கும். நான் சொல்கிறது வந்து இன் டேர்ம்ஸ் ஆஃப் மணி அஸ் வெல் அஸ் இன் டேர்ம்ஸ் ஆஃப், நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்தாலுமே. இப்போ ரொம்ப சிம்பிளான விஷயம், இந்த பைத்தான் ஃபார் கெமிஸ்ட்ரின்னு ஒரு புக் எழுதியிருந்தேன். ஆக்சுவலாக நான் டைட்டில் எனக்கு பிடிக்கலன்னு சொன்னேன், வேல்டெக் யூனிவர்சிட்டியிலேருந்து எந்த புக்கை வந்து நாங்கள் ரெஃபரன்ஸாக வச்சுருக்கிறோம் சார், இந்த புக்கை வந்து ஒரு 100 காப்பி நாங்கள் ஆர்டர் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ வந்து என்கிட்ட வந்து நீங்கள் ஆத்தரை வந்து நீங்கள் பேசி ப்ரைஸை குறைச்சி கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. எங்கள்கிட்ட எந்த அது ரைட்ஸ் எதுவுமே எனக்கு கிடையாது, காப்பி ரைட்ஸ் எல்லாமே யார் எடுத்துக்குவாங்கன்னு சொன்னால் கம்பெனி எடுத்துக்குவாங்க. இதே இதை நான் வந்து பிரிண்ட் ஆன் டிமாண்டில் நான் பண்ணியிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், நான் என் நினச்சபடி ப்ரைஸ் கொடுக்கலாம், இந்த ஆர்டரை நான் ஆர்டர் காப்பீஸை வாங்கி என்ன செய்யலாம்னா சேல்ஸ் பண்ணலாம். ஸோ இது இந்த ஆப்ஷன் இதில் உண்டு, இந்த ஃப்ளெக்சிபிலிட்டி இதில் உண்டு. ஆனால் கம்பெனிஸ்ட்டை போயிட்டீங்கன்னா இந்த ஃப்ளெக்சிபிலிட்டி எதுவுமே கிடையாது, உங்களுக்கு அவன் வந்து அவன் தான் சேல் பண்ணுவான், அவன் தான் என்ன எவ்வளோ விற்றுருக்குலாம் சொல்ல மாட்டாங்க, ஏதோ ஒரு அமௌண்ட் கொடுப்பாங்க. ஸோ திஸ் இஸ் த திங். இது போக இன்னும் பிரிண்டிங் பிரிட்டர்ஸ் இருக்கிறாங்க, நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்கனால தெரியும். இது எல்லாமே எனக்கு தெரிஞ்ச இதை வச்சு நான் சொல்கிறேன், என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நான் சொல்கிறேன். ஸோ இதோட நான் இதை முடிச்சுக்கிறேன். சப்போஸ் இஃப் யூ வாண்ட் டு ஹாவ் எனி டெம்ப்ளேட்ஸோ, இல்லை நீங்கள் டெம்ப்ளேட்டை அடிச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால், நான் வந்து உங்களுக்கு கண்டென்ட் கிரியேஷனாக இருக்கட்டும், இல்லாட்டி அந்த இண்டெக்ஸ் கிரியேஷன் இருக்குல்ல, அது பெரிய ஜாப், அது எப்படி பண்ணணுங்கிறத நான் உங்களுக்கு ஹைலைட் பண்ணி சொல்கிறேன். தேங்க்யூ ஃபார் கிவிங் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி. பண்ணலாம் மேடம், அங்கே நீங்கள் உள்ளே போகும்போது ரெண்டு ஆப்ஷன் கொடுப்பாங்க. நான் வந்து ஐஎஸ்பிஎன் வாங்கிட்டேங்க, நான் ஐஎஸ்பிஎன் கொடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் உள்ளே போகிறப்போ ஐ ஹாவ் மை ஓன் ரெண்டு ஆப்ஷன் இருக்கும், ஐ வாண்ட் ஃப்ரீ ஐஎஸ்பிஎன், ஐ ஹாவ் மை ஓன் ஐஎஸ்பிஎன், ரெண்டு ஆப்ஷன் வரும், நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் என்னோட சஜஷன் வந்து அவன்ட்டே ஐஎஸ்பிஎன் வாங்கிறது, ஏன்னா அவன் ஃப்ரீயாக அவங்களுக்கு பண்ணி தந்துடலாம். அவன் வந்து இன்னும் அவனோட பப்ளிஷிங் எல்லாமே யூஎஸ் பேஸுடு, நம்ம இது வந்து இந்தியன் பேஸுடு. ஸோ இன்னும் அவன்கிட்ட வந்து அந்த நான் சொன்ன மாதிரி எஸ்இஓ ஆப்டிமைசேஷன் இருக்கிறதுனால அதுதான் பெஸ்ட், அவன்ட்டே ஐஎஸ்பிஎன் வாங்கிறது தான் பெஸ்ட். ஏன்னா அந்த 9, 7, 8 அந்த ஃபஸ்ட்டு கோட் தேர்ட் ஃபோர்த்து கோடு வந்து எந்த கண்ட்ரியில் பப்ளிஷ் ஆகுதுன்னு காமிக்கும், அது யூஎஸ்னு காமிக்கும், இங்கே எடுத்தீங்கன்னா அது இந்தியான்னு காமிக்கும். ஸோ அது ரீச் ஆகும், இன்டர்நேஷ்னல் ரீச் எடுக்கும். ஹார்ட் கவருங்கிறது நல்லா பைண்ட் பண்ண புக்கு மாதிரி இருக்கும், பைண்ட் பண்ண புக்கு மாதிரி இருக்கும், ரொம்ப திக்காக இருக்கும் அட்டையெல்லாம் வந்து. பேப்பர் பேக்ங்கிறது நார்மலாக நம்ம ஆர்டினரி புக்கு, அது கொஞ்சம் ஹார்ட், அது என்ன சொல்கிறது நம்ம இது சாதாரண இதாக இருக்கும். ஆனால் நார்மலாக எனக்கு தெரியும் ஹார்ட் கவர் இப்போ எனக்கு தெரிய ரொம்ப இதாக இல்லை, இப்போ எல்லாமே பேப்பர் பேக் தான் ரொம்ப காமனாக இருக்குது. இதில் இல்லை மேம், இல்லை இல்லை மேம், இல்லை நீங்கள் யூ கேன் யூஸ் இட், பப்ளிஷ் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு இதில் இந்த கான்செப்டில் இது வேண்டாம், அதில் போயிட்டதுனால நான் இதில் போகிறேன். இன்னொன்று இது இபுக்காகவும் வந்துடும் மேம், இது நான் சொல்லலை ஆக்சுவலாக. இப்போ நீங்கள் உங்களுக்கு ஹார்ட் காப்பியாக இருக்குது இல்லையா, நீங்கள் ஹார்ட் காப்பியாக வாங்கினாலும் வாங்கலாம். நீங்கள் மெயின் ஸ்டைல் மட்டும் காமி, அது ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருவாங்க, கிண்டில் ரீடிங் இருக்கு இல்லையா, கிண்டில் ஆப் இருக்கு இல்லையா, அதுலேயும் நீங்கள் ரீட் பண்ணி படிக்கலாம். நான் வந்து நீங்கள் சாஃப்ட் காப்பி தான் வேணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் ஹார்ட் காப்பி வாங்கினாலும் வாங்கலாம். அந்த ஃபஸ்ட்டு சைடு மூணாவது சைடு ஒரு நிமிஷம் மேலே அது அடுத்து இதில் பார்த்தீங்கன்னா இது பிஓடியில் தான்
அமேசானில் போட்டது. ஸோ அப்படின்னு என்ன அர்த்தம், இ புக்காகவும் அவனே கிரியேட் பண்ணிடும். நீங்கள் உள்ளே போகிறப்பவே அது இ புக்காகவும் மாறிடும். இப்போ உங்கள் புக்கு வந்து இ புக்காகவும் இருக்கும், அஸ் வெல் அஸ் ஹார்டு இதுவும் இருக்கும், பேப்பர் பேக்காகவும் இருக்கும். ரெண்டு ரெண்டு ஆப்ஷனுமே அவங்க கையில் கொடுத்துருவாங்க. இல்லை கிண்டில் கிண்டில் எடிஷன் இல்லை இல்லை அப்படி நான் சொல்லலை. இந்த புக்கு வந்து ரெண்டு சாய்ஸ் இருக்குன்னு, பேப்பர் பேக்காகவும் நீ வாங்கலாம், கிண்டில்லையும் வாங்கலாம். நான் இல்லை கிண்டில் என்கிட்ட டவுன்லோட் பண்ணி கிண்டில் மட்டும் நான் படிச்சுக்கிறேன்னு சொன்னால் அதுக்குள்ளே இது கொடுத்துருவாங்க. இல்லை தனியாக எடுக்கல, கிண்டில் ஆப்பில் தான், ஆப்பில் தான் பண்ணுறாங்க. புக்குக்கு தான் மேம், புக்குக்கு தான். ஆத்தர் சேஞ்ச் மேம், நீங்கள் எத்தனை ஐஎஸ்பிஎன் நம்பர்னாலும் வாங்கலாம். இல்லை ஐஎஸ்பிஎன்ங்கிறது ஒன்லி ஃபார் புக்ஸ், புக்ஸ் மட்டும்தான். இல்லை மாற்ற முடியாது மேம், நீங்கள் இப்போ நீங்கள் மாற்ற முடியாது, மாற்ற முடியாது. நீங்கள் ஒரு புக்குக்கு ஒரு ஐஎஸ்பிஎன் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா மாற்ற முடியாது. இப்போ நீங்கள் இதிலே ரிஜிஸ்டர் பண்ணுறீங்க பிஓடியிலேயே, எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் அந்த இப்போ நான் வந்து இதில் காமிச்சேன்ல உங்கள்கிட்ட, ரிட்டர்ன் பண்ணிடுவேன் வேண்டான்னு சொன்னால் ரிட்டர்ன் தான் பண்ண முடியும், அதை சேஞ்ச் எல்லாம் பண்ண முடியாது. அப்படி தான் கொடுத்துருப்பாங்க ஆப்ஷன். ஒன்ஸ் ஒரு புக்குக்கு ஐஎஸ்பிஎன் அலோகேட் பண்ணிட்டாங்கன்னா வேறு நம்பர் வாங்கலாம் மேம். இல்லை மேம், நீங்கள் கோஆத்தராக இருந்தால் முதல்ல பண்ணியிருந்தால் தான் அதிலே கேட்பேன். நான் காமிச்சேன் இல்லை மேம் உங்கள்கிட்ட, ஆடு கோஆத்தர்னு இருக்கும், அப்போவுமே அவன் எல்லா டீட்டெயிலும் உங்கள்கிட்ட வாங்கிடுவான். அதுக்கு பிறகு புதுசாக நீங்கள் போடக்கூடாது, நாம்ஸ் படி போடக்கூடாது. நீங்கள் செல்ஃப் பப்ளிஷிங்கில் பெருசாக கண்டுக்க மாட்டாங்க, பட் பிஓடியிலலாம் போட முடியாது மேம். அவனை அந்த ஆப்ஷனை கொடுக்க மாட்டான், பிரிண்ட் ஆகும்போதே உங்கள் நேமெல்லாம் எம்பெட் பண்ணிடுவான், அவனை எம்பெட் பண்ணிடுவான். ஆத்தர் எக்ஸ்ட்ரா நீங்கள் இருந்தால் மட்டும்தான் வந்து, முதல்ல நீங்கள் கொடுத்துருந்தா மட்டும்தான் உள்ள எம்பெட் ஆகும். மேம் ஸ்டாண்டர்ட் பப்ளிஷர்ஸ் வந்து மேம் ஃபியூ பப்ளிஷர்ஸ், நான் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸில் தான் மேம் ஒர்க் பண்ணேன், அதனால் வந்து ஒரு ரெண்டு பப்ளிஷர்ஸ் நான் பண்ணியிருக்கிறேன் மேம். பிபிபி பப்ளிகேஷன்ஸில் பண்ணேன் ஆக்சுவலாக. அவங்க வந்து என்ன செய்கிறாங்கன்னா, டெம்ப்ளேட் அந்த ஃபான் சைஸ், உள்ளே இருக்கக்கூடிய டைட்டில் கண்டென்ட், சாப்டரோட டைட்டில்ஸு, சாப்டரில் இருக்கக்கூடிய சப்சாப்டர்ஸு, அதனுடைய டைட்டில்ஸ் எல்லாத்தையுமே நம்ம ஒரு டென்டேட்டிவாக ஒரு லிஸ்ட்டு கொடுத்துடணும். முதல்ல ஒரு புக்குக்கு அக்ரிமெண்ட் போடணும், காப்பி ரைட்ஸ் எல்லாமே அவங்களுக்கு முதல்ல நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துடணும். அதுக்கு பிறகு அவங்க புக்குடைய இதை வந்து நம்ம ஒரு டைட்டில் கொடுக்கணும், ஒரு கண்டென்ட், ஒரு 2 or 3 pages அந்த நீங்கள் என்ன எழுத போகிறீங்களோ அதை வந்து நீங்கள் அனுப்ப சொல்லுவாங்க, அவங்க கம்பெனிக்கு அனுப்ப சொல்லுவாங்க. ஒரு டீம் எக்ஸ்பர்ட்ஸ் இருக்காங்க, அதில் வந்து சப்ஜெக்ட் எக்ஸ்பர்ட்ஸும் இருப்பாங்க, ப்ளஸ் மார்க்கெட்டிங் எக்ஸ்பர்ட்ஸும் இருக்காங்க. அந்த டீம் வந்து அனாலிசிஸ் பண்ணுறாங்க, இந்த புக்குக்கு வந்து சேல்ஸ் எப்படி இருக்கும், அது மாதிரி புக்கு வந்து வயபிளாக ஆல்ரெடி மார்க்கெட்டில் இருக்குதா, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அனாலிசிஸ் பண்ணுறாங்க. ஸோ வித்தின் அ வீக் ஆர் டூ, ஒரு ரெண்டு வாரம் கழிச்சு, எனக்கு ரெண்டு வாரம் கழிச்சு ரிப்ளை கொடுத்தாங்க. அதுக்கு பிறகு வந்து ஓகே இந்த புக்கு நாங்கள் எடுத்துக்கிறோம், ஆனால் ஒரு சின்ன சஜஷன், டைட்டில் இப்படி மாற்றுங்கம்பாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயுமே உங்களை மானிட்டர் பண்ணிகிட்டே இருப்பாங்க. எங்களுக்கு வந்து வீக்லி ஒன்ஸ் எங்களுக்கு இந்த சாப்டர் மேனுஸ்கிரிப்ட் வந்துகிட்டே இருக்கணும்பாங்க. இப்போ நான் வந்து ஒரு 370 pages எழுதுன்னு வச்சுக்கோங்களேன் மேம், வீக்லி வந்து எனக்கு ஒரு 10 pages or 15 pages கம்பல்சரியாக அவங்களுக்கு நான் கொடுத்தாகணும். நான் அதை அப்படியே எல்லாம் வாங்கி வச்சுட்டு அவங்ககிட்ட எல்லாம் அப்ரூவல்லாம் வாங்கிடுவேன், ஐஎஸ்பிஎன் எல்லாமே அலோகேட் பண்ணிடுவாங்க. அதுக்கு பிறகு நான் வந்து ஒவ்வொரு வாரமும் நான் கொடுத்துட்டே இருக்கணும், அதே மாதிரியே கரெக்ஷன் போட்டு வந்துகிட்டே இருக்கும். ஒரு மேனுஸ்கிரிப்ட் இன்றைக்கி அனுப்புறேன், இன்றைக்கி ஒரு சாப்டர் 4th chapter இன்றைக்கி அனுப்புறேன் அப்படின்னு சொன்னால் 3rd chapter கரெக்ஷன் பார்த்து அனுப்புவாங்க. திருப்பி அதை நம்ம என்னென்ன கரெக்ஷன்ஸ் இருக்குது, அதில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் எல்லாமே வந்து ஐடென்டிஃபை பண்ணியிருப்பாங்க. அதுக்கு ஒரு ப்ரூஃப் ரீடர் இருப்பாங்க, இல்லை சப்ஜெக்ட் வைஸாக கண்டென்ட் இருந்தாலும் தப்பு இருந்தாலும் அதையும் அவருக்கு கோத்ரூ பண்ணுவாங்க. எல்லாத்தையுமே பார்த்து முடித்த பிறகு அதுக்கு பிறகு தான் வந்து நம்ம பப்ளிஷ் பண்ண விடுவாங்க. எகெயின் அதில் வந்து இன்னொரு இஷ்யூனா, இண்டெக்ஸு கண்டென்ட்லாம் நம்ம எதுவுமே, இந்த பேஜ் டிசைன் எதுவுமே நம்ம பண்ண வேண்டாம், எல்லாமே அவங்க பார்த்துக்குவாங்க. ஒரே ஒரு விஷயம், கண்டென்ட்டை ரொம்ப டெப்த்தாக பார்க்க சொல்லுவாங்க. ஒவ்வொரு சாப்டர்லேயுமே அப்டிராக்ட் என்னென்னு எடுத்து எழுதுங்க, எங்களுக்கு கொடுங்க அப்படிம்பாங்க. ஸோ இது மாதிரி அவங்ககிட்ட கொஞ்சம் டிடிஎஸ்ஸாக இருக்குது மேம் அந்த ஆனால் பட் அந்த அளவுக்கு அவங்க ஒர்க் வாங்கினாலுமே ராயல்ட்டிலேருந்து எல்லாமே ரொம்ப ப்ராம்ப்டாக இருக்கும். சைஸ் தான் அனுப்பணும், அவங்க சொல்கிற சைஸில் தான் அனுப்பணும், அவங்க சொல்கிற ஃபாண்ட்டில் தான் அடிக்கணும். இப்போது ஒரு மேத்தமெட்டிக்கலாக நீங்கள் கோடிங் அடிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ நான் பைத்தான் கோடிங் எடுத்தேன் ஆக்சுவலாக. பைத்தான் கோடிங்னா, பைத்தான் கோடிங்க்கு நீங்கள் வந்து இந்த ஃபாண்ட்டில் தான் இருக்கணும் அப்படின்னு கொடுத்துருவாங்க. கோடிங்கில் நீங்கள் சப்போஸ் ஒரு வேலை எல்லாத்துக்குமே ஃபாண்ட்ஸ் ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க, சப்டைட்டில்லாம் இந்த ஃபாண்ட்டில் இருக்கணும். இப்போ 4.1.4 எழுதுறேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சாப்டர் நம்பர் வரைக்கும் இப்படி தான் இருக்கணும், எஸ்டபடியெலாம் நம்பர்ஸ் மாற்ற முடியாது. ஸோ அதுக்கு அவங்க ஸ்டாண்டர்ட் ஃபார்மட்ஸ் வச்சுருக்காங்க. இன்னொன்று, நாட் ஓன்லி சயின்ஸ், நான் வந்து காமர்ஸ்க்குமே நான் பார்த்துருக்குறேன், காமர்ஸ் இங்கிலீஷ் எல்லாத்துக்குமே வந்து ஸ்டாண்டர்ட் பப்ளிஷர்ஸ் இருக்கிறாங்க மேம், எல்லாருக்குமே இருக்கிறாங்க. பென்குயின் ஒரு பப்ளிஷர்ஸ் இருக்காங்க மேம், நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், பென்குயின் பப்ளிஷர்ஸ் வந்து ஒன்லி ஃபார் இங்கிலீஷ் தான், அவங்க வந்து ஒன் அண்ட் ஒன்லி இங்கிலீஷ் புக்ஸ் தான் இருக்கிறாங்க. அவங்க இங்கே இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒன் ஆஃப் த ப்ராமினன்ட் பப்ளிஷர்ஸ்.
மேபி மேம் நான் அந்த உள்ள போல நான் ஆக்சுவலாக இருக்கும் நான் நான் வந்து என்னோட இதுக்குள்ளே ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டதுனால நான் ரெண்டு பப்ளிஷர்ஸ்ட்டை பண்ணேன். ரெண்டு பேருமே சயின்ஸுங்கிற அளவுக்கு மட்டும்தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறேன். இப்போ நான் சொன்னாங்க ரெண்டு பேருமே சயின்ஸ் தான், ஒருத்தரங்க வந்து இன்ஜினியரிங் புக்ஸ், இன்னொருத்தவங்க கம்ப்யூட்டர் புக்ஸ். இந்த பிபிபி தான் மேம், ரெண்டுமே பிபிபியும் இவங்க டெக் சென்டர்ஸ் தான், ரெண்டு பப்ளிஷர்ஸுமே வந்து சயின்ஸுக்கு தான் ஃபோக்கஸ் பண்ணுறதுனால இது எனக்கு ஐடியா இல்லை. ஒரு தடவை வந்து எம்எம் சாரோ யாரும் கேட்டாங்க இதை பாருங்க அப்படின்னு சொல்லும்போது, நான் தேடி பார்க்கும்போது பென்குயின் கொஞ்சம் நல்லா இருந்தது மேம், கொஞ்சம் ரெப்யூட்டடான கம்பெனியாக தெரிஞ்சுது, எல்லாருமே அதில் கொஞ்சம் பாசிட்டிவ் ஃபீட்பேக் கொடுத்துருந்தாங்க. ஆக்சுவலாக பலாட்டினோங்கிறது வந்து ஒன் ஆஃப் த, இந்த இப்போ நான் சொன்ன கேடிபியில் சொன்னேன் இல்லையா, இவங்களே என்ன ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க, டைம்ஸ் நியூரோமன்லாம் இருக்கிறத விட நீங்கள் வந்து பலாட்டினோவில் பண்ணுங்கள் அப்படிங்கிற ஃபான் சைஸ் 8 or 9 வரும்னு நினைக்கிறேன், 9 வரும்னு நினைக்கிறேன் மேம், 8 or 9 நான் தெரியல, நான் செக் பண்ணுறேன், 9 வரும்னு நினைக்கிறேன் மேம். சம்திங் டைம்ஸ் நியூரோனோட சின்ன சார், சின்ன சைஸ் தான், குட்டி சைஸ் தான் அது வந்து. மேம் ஏற்கனவே கந்தசாமி பாண்டியன் கேட்டிருக்கிறாங்கல்ல மேம், எனக்கு தெரிய இவங்க பண்ணுறது இல்லை மேம், நீங்கள் செல்ஃப் பப்ளிஷிங் தான் போகிற மாதிரி இருக்கும். கேடிபியில் எனக்கு தெரிய பண்ணுறாங்களான்னு தெரியல மேம், ஆனால் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். எனக்கு தெரிய இந்த மாதிரி பப்ளிஷர்ஸ்ட்டை பண்ணுறாங்களான்னு தெரியல மேம், போட்டிருக்காங்களா மேம், சரி சரி ஓகே ஓகே, பப்ளிஷர்ஸ்ட்டு இருக்குதா மேம், சரி ஓகே சரி, தேங்க்யூ தேங்க்யூ ஒன்னு ஏஎஸ் ஏஎஸ்ங்கிறது எனக்கு நானும் பார்த்துருக்கேன், அது என்னென்னா ஆக்சுவலாக அந்த புக்குக்கு ஏதோ ஒரு கோடு மாதிரி கொடுக்குறாங்க, அதாவது அமெரிக்கன் ஸ்டாண்டர்டில் எல்லா புக்ஸுக்குமே ஒரு ஒரு கோடு ஃபிக்ஸ் பண்ணுறாங்க, அது வந்து இந்தியன் புக்ஸ்க்கு எனக்கு இருக்க மாதிரி தெரியல, அதில் அந்த கோடு வருது ஆக்சுவலாக, அது ஐஎஸ்பியனுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, அது அவங்களா தான் கொடுக்குறாங்க, ஐஎஸ்பியனுக்கு தான் வேல்யூ, 30 நம்பர்ஸ் இருந்தால் தான் வேல்யூ, 10 நம்பர்ஸ் இருந்தால் வேல்யூ கிடையாது, எடுத்துட்டாங்க 10 நம்பர்ஸ் தான் இருக்குதா, சரி ஓகே. ஆனால் ஏஎஸ்எஸ் ஏஎஸ்ன்னு எல்லா இதுலேயுமே வருது, ஆனால் அது ஏதோ வேறு ஒரு ஸ்டாண்டர்டுன்னு நினைக்கிறேன், பட் நம்ம எடுத்துக்கிறது ஐக்யூஎஸ்சிலேருந்து நேக்கில் எடுத்துக்கிறது ஐஎஸ்பியன், நம்ம கேரியர் டெவலப்மெண்ட் போகும்போது நமக்கு எடுத்துக்கிறது ஐஎஸ்பியன் புக் சாப்டர்ஸ் இருக்குதுன்னு தான் கேட்குறாங்க, 30 நம்பர்ஸ் இருக்கிறது ஓகே. ஆ செல்ஃப் பப்ளிஷ் இருந்தாலும் போகுது மேம் அதுக்கு, ஆ எஸ் மேம் எஸ் மேம், ஆமாம் ஐஎஸ்பியன் புக் அதான் சாப்டர்ஸ் அப்படி தான் கேட்குறாங்க மேம், என்ன என்னென்னா சர்ச் பண்ணும்போது இல்லை அப்படிங்கிற மாதிரி கோரி வருது, அதனால தான் நான் அது அந்த பாயிண்ட் சொன்னேன், வரமாட்டேங்குது மேம், வரமாட்டேங்குது details okay okay that's it, thank you ma'am, thank you all. thank you sir, thank you for your patience for this valuable presentation, we are inspired, always inspired by your contribution, thank you ma'am.